ஹரே கிருஷ்ணா. வாம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா செஷன். நம்ம இன்னைக்கு நாலாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நீங்களும் அப்படியே மியூட்ல இருந்து பிராணத்தி சொல்லுங்க. ஓம் அஜ்ஞானतिमिरन्धस्य ज्ञानागुणशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्द माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिति। शृण्वतां स्वकथ कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्ति सोहै अभद्राणि वितुनोति सुकृत्सताम्। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। நம்ம எல்லாரும் அன்மியூட் பண்ணிட்டு 3 முறை மகாமந்திரம் சொல்லலாம். இந்த அத்தியாயம் தொடங்க விதமா ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண कृष्णा கிருஷ்ணா कृष्ण ஹரே कृष्ण ஹரே हरे हरे ஹரே हरे ராம राम ஹரே हरे ராம ராம राम ராம राम ஹரே राम ஹரே हरे हरे ஹரே கிருஷ்ணா ஹரே हरे कृष्णा கிருஷ்ணா हरे கிருஷ்ண कृष्णा ஹரே कृष्ण ஹரே कृष्ण हरे ஹரே हरे ராம हरे ஹரே राम ராம हरे ராம राम ராம राम ஹரே राम ஹரே हरे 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 कृष्णा कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे राम हरे राम राम हरे राम हरे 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 தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? நாலாவது அத்தியாயம் பார்க்க போறோம். இதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா ஞான யோகம், அறிவின் யோகம். நம்ம யோகம்னா நேற்று என்ன பொருள் சொன்னோம்? யாருக்காவது ஞாபகம் இருந்தா சொல்லுங்க. யோகம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள் சொல்லியிருந்தோம்?
ஹரே கிருஷ்ணா. யோகம்னா ஆத்மாவையும் பரமாத்மையும் இணைக்கிறது, அதுதான் அசலான அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இன்னைக்கு யோகம் பத்தி பார்க்க போறோம். நேத்து கர்ம யோகத்தை பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அறிவின் யோகத்தை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க. ஸோ நேத்து வந்து என்ன பார்த்தோன்றத ஃபாஸ்டா நம்ம ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம். அர்ஜுனனுக்கு வந்து குழப்பமா இருக்குது, என்னப்பா நான் துறக்கிறதா இல்லை செயலை செய்யறதா, எனக்கு கன்ஃபியூஷனா இருக்குது, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, ஏன் இந்த கொடுமையான சண்டையில என்னை ஈடுபடுத்துறீங்க, இந்த கொடுமையான சண்டை விட துரத்தல் வந்து சிறந்தது இல்லையா, அதனால வந்து நான் துறந்துடுறேன்னு சொல்லிட்டு செல்றார் இல்லையா. ஆம், அவரு வாதப்படி என்ன, எப்படியாவது எஸ்கேப் ஆகணும், இந்த சண்டை போடாம வந்துடணும், கோழைத்தனத்தால இல்ல, இலகிய மனசு, சாஃப்ட் ஹார்ட்டட். அர்ஜுனன் வந்து எல்லா வேதங்களை படிச்சிருக்காரு, அவருக்கு தெரிந்த ஞானத்தை வச்சு கிருஷ்ணர் கிட்ட வந்து வாதம் பண்றார், வேண்டாம் இந்த சண்டைன்னு அப்படின்னு சொல்லிட்டு, நான் எல்லாத்தையும் விட்டுட்டு சன்னியாசியா கூட காட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்றார். ஆனா கிருஷ்ணர் என்ன இன்சிஸ்ட் பண்றாரு, நீ ஒரு சத்திரியன், உன்னோட தர்மத்தை நீ ஃபாலோ பண்ணு, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை கிருஷ்ண உணர்வோடு நீ செய்யணும் அப்படின்னு சொல்றார். ரெண்டாவது அத்தியாயத்துல என்ன சொன்னாரு, இத உடம்பு, இந்த உடம்பு வந்து அழியக்கூடியது, நம்ம உடம்பல்ல ஆத்மா, நம்ம எல்லாரும் கடவுளுடைய அங்கத்துனுக்கு அவருடைய நித்திய சேவகன். இந்த பாயிண்ட் நம்ம மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து நிஷ்காம கர்ம யோகத்தை வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம் இல்லையா. கர்ம காண்டம் கர்ம யோகத்தை பார்த்தோம். அதுக்கு வந்து சில உதாரணங்கள் பார்த்தோம் இல்லைங்களா. எடுத்துக்காட்டாக வாழுங்கள், எப்படி வந்து பெரிய முன்னேறு எப்படியோ அப்படிதான் பின்னேறுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதாவது ரோல் மாடல், நமக்கு வந்து வீட்டில் வந்து பசங்களுக்கு வந்து அப்பா அம்மா ஒரு ரோல் மாடலாக இருப்பாங்க, ஸ்கூலுக்கு போனால் டீச்சரு ஹெட் மாஸ்டர் ரோல் மாடலாக இருப்பாங்க, சமுதாய நிலைமையில எடுத்துட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா குருமார்கள் வந்து உதாரணமா இருப்பாங்க இல்லையா. நமக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி என்னன்றதை நாம் பார்த்தோம் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து நம்ம உதாரணங்களான ஸ்டோரிஸை பார்த்தோம். அதாவது முனிவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து வீழ்ச்சி அடைந்தாங்கன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ ஸ்திரமாக வந்து பக்தி பண்ணணுன்றதை நேற்று கற்றுக்கிட்டோம் இல்லையா. ஸோ இன்னைக்கோட அத்தியாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 42 ஸ்லோகங்கள் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து 5 பிரிவா பிரிச்சிருக்காங்க. முதல் 10 ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவை பத்தி சொல்லி கொடுக்குது. அதாவது ஏவம் பரம்பரை பிராப்தம், இந்த பகவத்கீதை எப்படி நமக்கு வந்து பரம்பரை மூலமா வந்துச்சுன்றத வந்து தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு அடுத்த 5 ஸ்லோகத்துல வந்து கிருஷ்ணர் தான் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். ஏயதாமாம் பிரபத்தியந்தே. அதாவது இப்ப வந்து நிறைய காஸ்ட் சப்காஸ்ட் எல்லாம் இருக்கு இல்லையா. பட் அவர் என்ன ஆரம்பத்துல சிருஷ்டி பண்ணும்போது சொல்லி கொடுத்துட்டு போனாருன்னு பாத்தீங்கன்னா வர்ணாசிரமத்த சங்கத்தை தான் சொல்லி கொடுத்துட்டு போனார். ஆனா இப்ப இந்த மனிதர்கள் என்ன பண்ணாங்க, எதையோ பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா. அதுக்கு அடுத்தது 16ல இருந்து 24 ஸ்லோகம் வந்து கர்ம யோகத்தை பத்தி சொல்றாரு. 25ல இருந்து 33 வரையும் பாத்தீங்கன்னா தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். தியாகங்கள் பண்ணதுனால என்ன ஆகுது, ஆழ்நிலை நிலைக்கு வந்து அறிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஞான யக்ன பரந்தபக. அப்புறம் வந்து கடைசியா இருக்கக்கூடிய பிரிவு, அதாவது 34ல இருந்து 42 வரையும் பாத்தீங்கன்னா ஆழ்நிலை அறிவின் சுருக்கத்தை பத்தி சொல்றார். தத்விதி பிரணிபாத்தேன. அந்த ஆழ்நிலையை வந்து அறிவை வந்து யார்கிட்ட எப்படி கத்துக்கணும்ன்றது வந்து நம்ம பார்க்க போறோம். ஓகே. ஸோ இந்த ஆழ்நிலை அறிவை வந்து ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் எப்படி கொடுத்தாரு, இது எங்க இருந்து வந்துச்சுன்றதை நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம படிக்க போற பகவத்கீதை என்ன பகவத்கீதை, பகவத்கீதை உண்மை ஒருவில். என்ன இது வந்து ஏன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணரே வந்து கிருஷ்ணர் எப்படி வந்து சொல்லி கொடுத்துட்டு போனாரோ அதை வந்து கூட்டவும் செய்யாம குறைக்கவும் செய்யாம அஹ், என்ன பண்ணார் பிரபுபாதா அப்படியே நமக்கு கொடுத்துருக்காரு. அதனாலதான் இத உண்மை உருவில். பகவத்கீதை பாத்தீங்கன்னா நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. பட் நம்ம எதை படிக்கணும்னா இந்த இஸ்கான் அச்சிட்டு இருக்கக்கூடிய பகவத்கீதை உண்மை உருவில், இல்ல பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் இங்கிலீஷ்ல, இதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகம் யாராவது படிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹலோ, படிக்கட்டுமா? எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் प्रोक्तवान् अहम् अव्ययम् विवस्वान् मनवे प्राह मनुरिक्ष्वाकवे ब्रवीत्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே பகவான் பேசுறார்.
என்ன சொல்றாரு? இமம் விவஸ்வதே யோகம். சோ இந்த முதல்ல இந்த அறிவை, இந்த ஆழ்நிலை அறிவை வந்து யாருக்கு கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, சூரிய தேவனான விவஸ்வானுக்கு கொடுத்துறார். இந்த யோக விஞ்ஞானத்தை வந்து சூரிய தேவன் விவஸ்வானுக்கு கொடுத்தார். விவஸ்வான் என்ன பண்ணாரு? மனித குல தந்தையான மனுவுக்கு கொடுக்கிறார். மனு என்ன பண்றாரு? இஷ்வாக்கு மன்னனுக்கு வந்து இதை கொடுக்கிறாரு. ஓகேங்களா? சோ ஒருத்தருக்கு மாதிரி ஒருத்தருக்கு வந்து இதை கொடுக்குறாங்க. ஓகேவா? இது ஒரு சாதாரண புத்தகம் இல்ல, இது வந்து யோக விஞ்ஞானம். ஓகேவா? ஆழ்நிலை அறிவு, யோக விஞ்ஞானம். இது வந்து ஏதோ ஒரு ஸ்டோரி புக் அப்படியெல்லாம் நம்ம நினைக்க கூடாது. இது ரொம்ப ரொம்ப எல்லா உபநிஷத்துங்களுடைய சாராம்சம் இது, இல்லையா? எல்லா உபநிஷங்களோட சாராம்சம் இது வந்து ஒவ்வொரு மனிதனுடைய கையேடு, இல்லையா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஏன் வந்து இந்த சூரிய தேவனுக்கு கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணும்போதே ஒரு மனுஷன் எப்படி வாழணுன்ற நியமங்களை வந்து அவர் கொடுத்துருக்கார். எப்படி நம்ம போன்ல மொபைல் போன் வாங்கினாலும், வாஷிங் மிஷின், மிக்ஸி வாங்கினாலும் அதுல மேனுவல் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அது மாதிரி இந்த சிருஷ்டி பண்ணும்போதே இந்த மனுஷன் வந்து எப்படி வாழணுன்ற ஞானத்தை, இட் இஸ் எ கிரேட் சயின்ஸ், அதை வந்து கொடுத்துருக்காரு. சோ விவஸ்வானுக்கு சொன்னாரு, விவஸ்வான் வந்து மனுவுக்கு சொன்னார், மனு வந்து இஷ்வாக்குக்கு சொல்றாரு. சோ இது என்னாச்சு? ஒருத்தருக்கு ஆகுனால ஒருத்தருக்கு வந்து சொல்லிட்டே இருக்கார். சோ விவஸ்வான் வந்து யாரு? சூரிய தேவன், இல்லையா? சோ அப்பனா வந்து எப்படி இருக்கணும்? பழமையானவர், இல்லையா? கடவுளை எப்ப படைச்சாரோ அப்ப இமீடியட்டா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கார், இல்லையா? சோ அப்ப வந்து அது ரொம்ப ரொம்ப பழமையானது. நாள் பட என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த சங்கிலி தொடர் வந்து அறுந்து போயிடுச்சு. அதனாலதான் மறுபடியும் வந்து என்ன பண்றாரு? கிருஷ்ணரே வந்து அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை சொல்றார். ஓகேவா? இது வந்து ரொம்ப ஸ்டாண்டர்ட் புக் ஆஃப் நாலேஜ்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? காலம் காலம் தொற்று வந்திருக்கிறது, இல்லையா? இம்மமோரியல். ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட். एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्ट परन्तप। हरे कृष्ण। இந்த உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனித மன்னர்களால் உணரப்பட்டது. சோ இப்ப வந்து கடவுள் இந்த பிக்சர்ல பாருங்க, கடவுள் ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் சூரிய தேவனான் விவஸ்வானுக்கு கொடுக்குறார். அது விவஸ்வான் வந்து யாருக்கு கொடுக்குறாரு? மனு கொடுக்கிறார். மனு என்ன பண்றாரு? இஷ்வாக்கு கொடுக்கிறார். சோ இது மாதிரி மன்னர்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது. இந்த மன்னர்கள்லாம் வந்து இதை நல்லா படிச்சு புரிஞ்சுக்கிட்டாங்க. சோ அவங்க என்ன பண்ணாங்க? அவங்களுக்கு தெரிஞ்ச தன்னுடைய ஆட்சி கீழே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கொடுத்தாங்க. சோ இது மாதிரி அரசரும் சரி, உலக அந்த அவருக்கு ஆட்சியில இருக்கக்கூடிய மக்களும் கடவுளுடைய வழிபாட்டு கீழே வந்தாங்க, இல்லையா? அதாவது என்னாச்சு? காலப்போக்குல இது வந்து அறுபட்டு போச்சு. இந்த விஞ்ஞானம் என்னாச்சு? மறந்து போச்சு, மறைக்கப்பட்டது, மறந்து போச்சு. அவங்கவுங்க அவங்களுக்கு இஷ்டத்துக்கு ஏத்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகேவா? சோ அதனால என்னாச்சு? பல பிரச்சனைகள் வந்துச்சு. சோ இப்போ ஒரு ஞானம் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பசங்க சரி, நம்மளும் ஒரு படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டிகிரி வாங்கணும்னா என்ன பண்ணுவோம்? ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போவோம், இல்லையா? நல்ல உயர்ந்த பல்கலைக்கழகம், இல்லையா? ஆ, ஆம், எதெல்லாம் ரொம்ப பெயர் பெற்று புகழ்ந்து இருக்குதோ அது மாதிரி பல்கலைக்கழகத்துக்கு போகணும்னு நினைப்போம், இல்லையா? அது மாதிரி இந்த படிப்பு உலகத்துக்கே இந்த மாதிரி யூனிவர்சிட்டி எல்லாம் இருக்கு, இல்லையா? அதே மாதிரி கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. நமக்கெல்லாம் ஹெட் குவார்ட்டர்ஸ், இந்த இஸ்கானுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்குன்னா மாயாப்பூர். அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோர்சஸை கொடுக்குறாங்க, பக்தி சாஸ்திரி, பக்தி வைபவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த யூனிவர்சிட்டியில வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பிரிவுகள் இருக்கு எல்லாத்துக்குமே முதல் காரணம், இந்த பிக்சர்ல அப்சர்வ் பண்ணுங்க, பகவான் கிருஷ்ணர் தான் வந்து மூல முதல். சர்வ காரண காரணக அநாதிர் ஆதிர கோவிந்தா, அவர் தான் முழு முதற் கடவுள். எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்ததுன்ற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இவர்கிட்ட இருந்து வந்த ஞானம் வந்து பாத்தீங்கன்னா 4 பிரிவுகள் கொண்டது. ஓகேவா? அதாவது ஃபர்ஸ்ட் இந்த பிக்சர்ல பாருங்க, பிரம்மா. பிரம்மா கிட்ட இருந்து மத்வாச்சாரியார் வரார். ஓகேவா? யார் வந்து இந்த பிரம்மா புடிய வேதங்களை கத்துக்கிட்டு மாத்வாச்சாரியார் மூலமா வராங்களோ அவங்க வந்து பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரையில சேர்ந்தவங்க. அதே மாதிரி லக்ஷ்மி தாயார் கிட்ட இருந்து ராமானுஜர் பெற்ற ஞானம் வருது இல்லையா? அதை யார் பின்பற்றாங்களோ அவங்க ஸ்ரீ சம்பிரதாயத்தை சேர்ந்தவங்க. ஓகேவா? சிவன் கிட்ட இருந்து வரக்கூடிய ஞானத்தை விஷ்ணு சுவாமி பெறார். அவரை ஃபாலோ பண்றவங்க வந்து மூன்றாவது வகையினர். ஓகேவா? அதுக்கு அடுத்தது நாலாவதா சனத்குமாரர் கிட்ட இருக்கக்கூடிய ஞானத்தை வந்து பெற்றவர் வந்து பாத்தீங்கன்னா விஷ்
நிம்பகாச்சாரியார். சோ Yes, இது மாதிரி Mataji. Bhagavani நிம்பகாச்சாரியார். Bhagavanuvacha. ஹரே கிருஷ்ணா, ஒரு நிமிஷம் மாதாஜி. இது Ah, மாதிரி 4 பிரிவினைகள் வந்து இங்க இருக்கு. ஓகேங்களா? சோ இதுல வந்து யார் வேணும்னாலும் எதை வேணும்னாலும் ஃபாலோ பண்ணலாம். ஓகே, இந்த 4மே வந்து அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டி மாதிரி. ஓகேங்களா? ஏன்னா இது முழு முதல் வித்து யார்கிட்ட இருந்து வந்தது? கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் வந்தது. இந்த பாயிண்ட் நம்ம நல்லா புரிஞ்சிச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. yes. 4 சம்பிரதாயங்கள் இருக்கு. ஓகே, இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல பெஸ்ட் எது பாத்தீங்கன்னா, பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரை. நம்ம இஸ்கானை ஃபாலோ பண்றதுனால நம்ம பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரையில சேர்ந்தவங்க. ஏன்னா பிரம்மா தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதலாக படைக்கப்பட்ட உயிர் வாழி இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு வந்து கடவுளை பகவானே வந்து நேரடியா வந்து வேதங்களை வந்து உபதேசம் பண்ணாரு. அந்த பரம்பரையில வந்து நம்ம கனெக்ட் ஆகிறோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிக்சர் இந்த சைடுல இருக்கு பாருங்க. நமக்கு எனக்கு வந்து ரைட் சைடு, உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு. அதாவது மேலே வந்து பாத்தீங்கன்னா தாமரை பூ இருக்கும். அந்த தாமரை பூக்குள்ள வந்து கிருஷ்ணர் ராதா இருக்காங்க. அப்படியே கீழே வாங்க, பிரம்மா நாரதர் இருக்கார். அதுக்கடுத்து நம்ம குரு பரம்பரையில இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களை காமிச்சிருக்காங்க. ஓகேவா? கையில ஜபம் பண்ணிட்டு இருக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா பக்தி வினோத் தாக்கூர். அவருக்கு அடுத்தது யாரு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கௌர கிஷோர் தாஸ் பாபாஜி. அதுக்கு அடுத்தது யாரு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். அவருடைய சிஷ்யன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீல பக்தி வேதாந்த பிரபுபாதா. அவர் தான் நம்மளுடைய இஸ்கானுடைய ஸ்தாபன ஆச்சாரர். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேதங்களை எல்லாத்தையும், சான்ஸ்கிரிட்ல இருக்கிறது எல்லாத்தையும் தமிழ்ல இங்கிலீஷ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தாரு. அது அவர் இங்கிலீஷ்ல பண்ணதுனால இப்ப பல மொழிகள்ல வந்து மொழிபெயர்க்கப்பட்டது. ஸோ அவருடைய சிஷ்யர்களா இருந்து நம்ம வந்து இதை கத்துக்கணும். ஏன்னா எப்பவுமே அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து தான் நம்ம கத்துக்கணும். ஓகேங்களா? எப்படி ஒரு ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டிக்கு போறோம் இல்லையா? இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், எம்பிபிஎஸ் டிகிரி வாங்கணும்னா அந்த மாதிரி காலேஜுக்கு போகணும் இல்லையா? மெடிக்கல் காலேஜுக்கு போகணும், இன்ஜினியரிங் படிக்கணும், லா படிக்கணும்னா அதுக்கு தகுந்த காலேஜுக்கு போயிட்டு அதுல வந்து எது சிறந்த யூனிவர்சிட்டி அது கீழே வந்து நம்ம படிக்கணும்னு விருப்பப்படுறோம் இல்லையா? எல்லாமே நம்ம பசங்களுக்கு நம்ம பெஸ்டா கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி இதுல இந்த 4 சம்பிரதாயத்துல வந்து சிறந்தது பாத்தீங்கன்னா பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரை. ஓகேவா? ஆ, எஸ் மாதாஜி. श्रीभगवानुवाच बहूनि मे व्यतीतानि जन्मानि तव चार्जुन नान्यहं वेद सर्वाणि न त्वं वेद परन्तप हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 வகையான மனிதர் இருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு தெய்வ குணங்கள்ல இருக்கக்கூடியவங்க, இன்னொரு வந்து பாத்தீங்கன்னா அசுரர்கள். இவங்களுக்கு 2 பேருக்கு என்னப்பா வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, தெய்வ குணத்துல இருக்கவங்கள வந்து பக்தர்கள் சொல்றோம். பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க? வேதங்கள் இருக்கிறத வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க? வேதங்களுக்கு புறம்பான செயல்களை வந்து செய்வாங்க. ஓகேவா? இங்க வந்து புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ன சொல்றாருன்னா, நீ பாரு அர்ஜுனா, நானும் நீனும் வந்து பாத்தீங்கன்னா பல பிறவிகளை வந்து கடந்திருக்கோம். ஆனா நீ வந்து என்ன இருக்கிற, கட்டுண்டு இருக்கிறதுனால நடந்தது எல்லாம் வந்து மறந்துடுச்சு. ஓகேவா? ஆனா நான் வந்து எல்லாத்தையும் வந்து நான் ஞாபகம் வச்சிருக்கேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துராபர யுகத்துல பிறந்திருக்கோம். ஓகேவா? ஆஹ் இப்ப வந்து இப்ப அர்ஜுனனுக்கு வந்து ஒரு கேள்வி. ஓகே, என்னப்பா நீ நானும் ஒரே இடத்துல தான் இருக்கிறோம். நீ என்ன சொல்ற? நான் சூரிய தேவனுக்கு சொன்னேன், அவர் வந்து மனுவுக்கு சொன்னாரு, இப்படி எல்லாம் கதை விடுறியேன்னு அப்படின்னு கேக்குற. ஓகேவா? அதுக்குதான் இந்த பதில். பாரு, நான் வந்து நம்ம எல்லாருமே இல்லாத காலம் இல்ல. இங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் நானோ நீயோ இல்லாத காலம் இல்ல. ஆனா நீ மறந்துட்ட, நான் வந்து மறக்கலன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஓகேவா? அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஓகே, என்னால் கிருஷ்ணரால அதை முடியும். ஆனா அவரால வந்து எதிரியை சவிக்கக்கூடிய அர்ஜுனனால இதை முடியவில்லை. ஓகேங்களா? அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், கடவுள் வந்து உயர்ந்தவர், நம்ம ஜீவ ஆத்மா கட்டுண்ட ஆத்மான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த இருக்கக்கூடிய சார்ட்ல வந்து நான் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு வந்து எல்லாரும் ஃபர்ஸ்ட் கீழே இருக்கக்கூடிய லைனை அப்சர்வ் பண்ணுங்க. அங்க என்ன தெரியுது உங்களுக்கு? 4 யுகங்கள் தெரியுதா? சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். எஸ்ஸா? ஹரே கிருஷ்ணா. ஓகே.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யுகமும் இன்னொரு யுகத்தோட மீட் பண்ற இடத்த வந்து சந்தியாசுன்னு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ கலியுகத்துடைய கால அளவு பாத்தீங்கன்னா 4,32,000. துவாபர யுகம் வந்து பாத்தீங்கன்னா கலியுகத்தோட டபுள் டைம், அதாவது 8,64,000. ஓகே. திரேதா யுகம் வந்து பாத்தீங்கன்னா கலியுகத்தை காட்டிலும் 3 மடங்கு இருக்குது. ஓகே. அப்ப என்ன ஆகும்? 12,900,000 12,96,000. ஓகேங்களா? அதுதான் வந்து திரேதா யுகம். சத்தியயுகம் வந்து பாத்தீங்கன்னா கலியுகத்தோட 4 பெருக்குனா என்ன வருமோ அதுதான், 17,28,000 வரும். ஓகேங்களா? ஓகே. அதை வந்து பில்லியன் கணக்குல சொன்னா 10 லட்சம் மில்லியன் ஆண்டுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இது வந்து ஒவ்வொரு யுகத்துடைய கால அளவு. ஒவ்வொரு யுகமும் மீட் பண்ற டைமை வந்து சந்தியாசுன்னு சொல்றாங்க. இந்த 4 யுகங்களும் சேர்ந்தா என்ன வருமோ அத வந்து திவ்ய யுகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 4 யுகங்கள் பிளஸ் 3 சந்தியாசு சேர்ந்த திவ்ய யுகம். ஓகே. இது மாதிரி 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்த மன்வந்தரம். அதாவது இப்ப சிம்பிளா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒரு வாரம்னா 7 நாள் இருக்கு இல்லையா? 12 மாசங்கள் சேர்ந்த ஒரு வருஷம். ஓகேவா? அது மாதிரிதான் இது. 4 யுகங்கள் சேர்ந்த ஒரு திவ்ய யுகம், அது மாதிரி 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்த ஒரு மன்வந்திரம். ஓகேவா? சோ கல்பம்னா என்ன? 14 மன்வந்திரமும் 15 சந்தியாசும் சேர்ந்த அது ஒரு கல்பம் சொல்றோம். ஓகே. 14 மன்வந்திரம் பிளஸ் 15 சந்தியாசு சேர்ந்தா ஒரு கல்பம். சோ கல்பம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவின் பகல் நேரம் தான் கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, பிரம்மாவுடைய ஒரு பகல் வந்து எவ்வளவு நாள் வருது? 4.32 இன்ட்டு 100 கோடி பில்லியன் ஆண்டு வருது. ஓகேவா? சோ பிரம்மாவோட ஆயுட்காலம் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், 311.04 லட்ச கோடி ஆண்டு. அதாவது கல்பத்துல சொல்லணும்னா 36,000 கல்பம். ஓகேவா? பிரம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஒரு நாள் எப்படி இருக்குன்னா இரவும் பகலும் வந்து சமமா இருக்கும். பட் நமக்கு வந்து அப்படி இருக்கிறது இல்ல. அதாவது சம்மர் சீசன் வின்டர் சீசனுக்கு ஏத்த மாதிரி பாத்தீங்கன்னா சில கிளைமேட் சுச்சுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நாள் வந்து பெருசா இருக்கும், இரவு வந்து சின்னதா இருக்கும். சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நாள் வந்து சின்னதா இருக்கும், இரவு நேரம் வந்து பெருசா இருக்கும். ஆனா பிரம்மாவினுடைய ஆயுட்காலத்துல வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா வாழ்நாட்கள்ல வந்து பகலும் இரவும் வந்து சமமா இருக்கும். சரி, பகல் நேரத்துல அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சிருஷ்டி பண்றாரு. பகல் நேரத்துல அவர் வந்து சிருஷ்டி பண்றாரு. இரவு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 பிரளயம் நடக்கும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பகுதி பிரளயம், கொஞ்சமா பிரளயம் நடக்கும். அவரோட ஆயுட்காலம் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து மகா பிரளயம் நடக்கும். இந்த பாயிண்ட் புரிஞ்சிச்சுங்களா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. எஸ்ன்னு சொன்னீங்கன்னா அடுத்த ஸ்லைடுக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா. यस माता जी। ஓகே, தேங்க்யூ பிரபு. ஸோ இதை வந்து சம்மப் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரம்மாவுடைய வாழ்நாட்கள் எவ்வளோ இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம் இந்த ஸ்லைட்ல. 311.04 லட்ச கோடி ஆண்டுகள், அதாவது 36,000 கல்பம் இல்லையா? அதுல எத்தனை வருஷம் வாழ்ந்துட்டாருன்னு பாத்தீங்கன்னா 50 வருஷம் வந்து வாழ்ந்துட்டாரு. ஓகேவா? அதனால இப்ப எவ்வளவு இருக்குது? 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ் இருக்குது. ஓகேவா? அதாவது 6 மன்வந்திரங்கள் வந்து முடிச்சிட்டார். ஓகேவா? சோ 6 மன்வந்திரங்களை முடிச்சிட்டாரு. சோ இப்ப வந்து பிரம்மாவுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா 155 ட்ரில்லியன் இயர்ஸ் இருக்கு. இதை மாத்திரம் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது இப்ப வந்து மனுவோடைய வாழ்க்கைய லைஃப் ஆஃப் மனு பார்க்கலாம், வாழ்க்கையை பார்க்கலாம். 4 யுகங்களின் வந்து 27 சுழற்சி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 27 இன்ட்டு 4,32,000 போடணும். இன்ட்டு 10 போட்டான்னு வச்சுக்கோங்களேன், 116.640000 மில்லியன் இயர்ஸ் வருது. அதாவது இந்த ஆஹ் 27 சுழற்சி போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா 4,32,000. இது எதை குறிக்குதுன்னா கலியுகத்துடைய ஆயுட்காலத்தை வந்து குறிக்குது.
டியூரேஷன். ஓகேவா? ×10 போட்டுக்கிட்டா நமக்கு இவ்வளோ கிடைக்குது. ஸோ மனுவோட வாழ்க்கையோட வாழ்நாளுடைய காலம் பார்த்தீங்கன்னா 116 மில்லியன் இயர்ஸ். ஓகேவா? இந்த கலியுகம் தொடங்கி எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா 5117 வருஷங்கள் முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? 5117 வருஷங்கள் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதெல்லாம் வச்சு கணக்கு போட்டா மனுவோடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா 120 மில்லியன் இயர்ஸ். ஓகேவா? பிரம்மாதி என்ன சொன்னோம்? 155 ட்ரில்லியன் இயர்ஸ். ஓகேவா? இப்ப வந்து மனுவோட வாழ்நாட்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 120 மில்லியன் இயர்ஸ். பிரம்மாது ட்ரில்லியன்ஸ்ல சொன்னோம், இவரது வந்து பாத்தீங்கன்னா மில்லியன் இயர்ஸ்ல சொல்றோம். ஓகேவா? சோ மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது கீதை. இறைவன் தனது சீடரான சூரிய கடவுளுக்கு விவஸ்வானிடம் பேசினார். அப்படின்னா இது எவ்வளவு அளவுக்கு பழமையானது? மனுவோட மனு வந்தது வந்து பாத்தீங்கன்னா 120 மில்லியன் இயர்ஸ் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கார். புரியுதுங்களா? சோ அப்போ வந்து இது எவ்வளவு அளவுக்கு பழமையானது இல்லையா? சோ இப்ப வந்து ரீசெண்டா 5000 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொன்னார். அதே மாதிரி 120 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து யாருக்கு சொன்னாரு? விவஸ்வான் சூரிய கடவுளுக்கு சொன்னார். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இந்த பூமியில கீதா வந்தது பார்க்கலாம், இந்த வரலாற்றை. இந்த ஸ்லைடு யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. லோககிருஷ்ணன், ஆறுமுகம் பிரபு, முத்துமணி பிரபு, இது யாராவது படிக்கிறீங்களா? ஓகே. சோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ம், படிங்க பிரபு. திரேதாயுகத்தின் ம், மில்லியன் மில்லியன் மில்லியனத்தின் தொடக்கத்தில் விவஸ் விவஸ்வான் விவாஸ்வானஸ் ஆ, மனுதான உறவில் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது. ஓகே, வாய்ஸ் பிரேக் ஆகுது பிரபு, கேட்கல. ஸோ இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திரேதா யுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, திரேதா யுகம் தொடங்கும் போது விவஸ்வானால் மனுக்கு வந்து இந்த ஞானம் வந்து உரைக்கப்பட்டது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது மனு மனித குல தந்தையாக இருந்ததுனால அவர் என்ன பண்ணாரு? இந்த பூமி கிரகத்துக்கு வந்து ராஜாவானாரு. ஸோ ராஜா ஆன தனது மகனான இஷ்வாக்குக்கு சொல்றார். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சூரிய தேவனுக்கு வந்து கிருஷ்ணர் சொன்னார். அதுக்கு பிறகு வந்து திரேதா யுகத்துல வந்து விவஸ்வானுக்கு சொல்லப்பட்டது. ஓகேவா? அப்புறம் விவஸ்வான் என்ன பண்றாரு? விவஸ்வான் வந்து மனுவுக்கு சொல்றார். ஓகேவா? மனு வந்து தன்னுடைய மகனான இஷ்வாக்கு, அவர் வந்து இந்த பூமி கிரகத்துல ராஜாவா இருக்கார், அவருக்கு எடுத்து சொல்றார். அந்த இஷ்வாக்கு குடும்பத்துல தான் வந்து யார் வந்தது? ராமச்சந்திரர் தோன்றினார் ரகுவம்சத்துல. சோ அவங்க தான் முன்னோடியா இருக்காங்க. ஆனா இதுக்கு பிறகு என்ன ஆச்சு? காலம் வந்து சங்கிலி தொடர் வந்து அறுந்து போச்சு. மகாராஜா இஷ்வாக்கு இகவாகுவின் காலத்தில் இருந்தே மனித சமுதாயத்தில் பகவத்கீதை இருந்ததுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ போன ஸ்லைட்ல என்ன பார்த்தோம்? இந்த பகவத்கீதை 120 மில்லியனுக்கு முன்பே இருந்துச்சுன்னு பார்த்தோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரகுவம்சத்துல இருந்ததுனால 2 மில்லியன் ஆண்டுக்கு முன்பே இருந்ததுன்னு பார்த்தோம். எப்படி பார்த்தாலும் என்ன தெரியுது? ரொம்ப ரொம்ப பழமையானதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ திரேதா மற்றும் துவாபர யுகம் வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, ஆஹ் 4,32,000 தான் வந்து கால அளவு கலியுகத்துக்கு. ×5 போட்டுக்கிட்ட நமக்கு இந்த டேஸ் வருது. ஓகேவா? அதாவது இந்த ஃபிகரை நீங்க பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கலியுகம் ஆரம்பிச்சு நமக்கு வந்து 5117 வருஷம் முடிஞ்சிருச்சு இல்லையா? அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ண மகாமந்திரம் இருக்கு இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அளவுக்கு வந்து ஆஹ் நன்மை அளிக்கக்கூடியதா இருக்குன்னு பாத்தீங்கன்னா 10,000 வருஷத்துக்கு. ஓகேவா? இப்ப இந்த கலியுகத்தை தொடங்கி 5117 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் வந்து 10,000 வருஷத்துக்குள்ளதான் வந்து இது மகிமை இருக்கும். ஓகேவா? இது வந்து கோல்டன் பீரியட்னு சொல்றாங்க. அதனால நம்ம வந்து இந்த கலியுகம் வந்து ரொம்ப ஒஸ்டா இருந்தாலும் இதுல வந்து
ஒரு நன்மை என்னன்னா சிம்பிளா ஒரு சொல்யூஷன் வந்து கடவுள் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதாவது ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை சொன்னா நமக்கு எல்லா விதமான பலன்கள் கிடைக்கும். நம்ம போயிட்டு யக்னம் தவம் யாகம் எதுவும் பண்ண தேவையே இல்லை இல்லையா? கோயில் வழிபாடு அதெல்லாம் வந்து அவர் சொல்லவே இல்லை. நீங்க வீட்ல இருந்துட்டு வந்து பக்தி பண்ணுங்க, ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதை சொல்லி இந்த கோல்டன் பீரியடை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இது 10,000 வருஷம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதனோட எஃபெக்ட் இருக்காது. ஓகே, ஏன்னா ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு தர்மத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு பகவான். ஓகே, சோ இப்போ இந்த கீதையில வந்து நமக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது. இது வந்து ஆழ்நிலை அறிவு, இது மிக உயர்ந்த விஞ்ஞானம், மிக பழமையானது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ பிரம்மாவின் ஒரு நிமிஷத்தை மாத்திரம், ஒரு நொடியை மாத்திரம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவருடைய நம்மளுடைய வாழ்க்கையிலுடைய ஒரு நொடி எத்தனை சொல்லுங்க, ஒரு நொடி ஈக்குவல் டு என்ன? நம்ம எல்லாம் இந்த பூ உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு நிமிஷம் எத்தனை செகண்ட்ஸ் அதையா சொல்லுங்க. ஒரு நிமிஷத்துல எத்தனை செகண்ட்ஸ் இருக்கு? 60 செகண்ட். அது மாதிரி பிரம்மாவுடைய ஒரு நிமிஷம் பாருங்க எத்தனை இருக்கு? 60 லட்சம் ஆண்டுகள் இருக்கு. ஓகேவா? அதே அவருடைய ஒரு நொடி வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சம் ஆண்டுகள். இதையே நம்ம 1 மணி நேரத்துக்கு கணக்கு போட்டுட்டா மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஒரு நிமிஷம் வந்து 60,000 ஆண்டுகள் இன்டூ 60 போட்டுட்டா அது வரும் இல்லையா? அதே வந்து ஒரு நாள் இன்டூ 24 போட்டுட்டு இத்தனை ஆண்டுகள் வருது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பிரம்மாவுடைய ஆயுட்காலம். நம்மளுடைய ஆயுட்காலம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் 100. அதுல நிறைய பேர் எவ்வளவு நாள் வாழ்றாங்கன்றத நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஆ हरे कृष्ण। अजोऽपि सन् अव्ययात्मा भूतानाम् ईश्वरोऽपि सन् प्रकृतिं स्वमादिष्टाय सम्भवाम्यात्ममायया। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து ஏன் தோன்றாரு அப்படி வந்து பார்க்க போறோம். கிருஷ்ணர் எப்படி தோன்றினார்? நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், அஜா என்ற வார்த்தைக்கு வந்து என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா பிறப்பற்றவர். ஓகேவா? எனது திவ்யமான உடல். ஓகேவா? அவ்ய அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபிசன். அதாவது அவருடைய உடல் வந்து திவ்யமானது, அழிவற்றது. ஆனா நம்மளுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா அழிவுக்குரியது. நம்மளுடைய ஒவ்வொரு உயிர்வாழியுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது, அழியக்கூடியது. கடவுளுடைய உடலுக்கும் வந்து ஆத்மாக்கும் வித்தியாசம் இல்லை, அது திவ்யமானது. நம்ம ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா திவ்யமானது, ஏன்னா பரமாத்மா கிட்ட இருந்து வந்தது. அது நித்தியமானது, அழிவற்றது. ஆத்மாவுடைய பண்புகள். ஆனா நம்ம உடம்பு வந்து பாத்தீங்கன்னா அழிவு அழிவு கூறியது. ஆத்மா வந்து அழிவற்றது. பகவானுடைய உடலும் ஆத்மாவும் ரெண்டுமே திவ்யமானது. இந்த பாயிண்ட் நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். ஆனா எல்லா உயிர்வாழிகளும் வந்து பாத்தீங்கன்னா அவரை சார்ந்துதான் இருக்கு. ஆனா அவர் எப்படியாப்பட்டவரும் பாத்தீங்கன்னா சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுவேன்னு சொல்லியிருக்கார். அவருடைய சுயமான திவ்ய உருவத்துல வந்து ஒவ்வொரு யுகத்துல வர்றாரு. ஆனா நம்ம எப்படி தோன்றோம்? ஒவ்வொரு பிறவில நம்ம இச்சைப்படி நம்ம வந்து இந்த உடலை தேர்ந்தெடுக்கிறோம். நம்ம மரண சமயத்துல என்ன நினைக்கிறோமோ அதப்படி நம்ம உடல் வந்து நம்ம கர்மாக்கு ஏத்த மாதிரி பிறக்கிறோம்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா அவர் அப்படி இல்லை. அவருக்கு என்ன விருப்பமோ அந்த வடிவத்துல அவரு சுய திவ்ய உருவல வராருன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? எப்படி வந்து இதை வந்து புரிஞ்சுக்கணும்னா, ஒரு வைடூரிய கல் இருக்குன்னு வச்சுக்கோவேன். அந்த வைடூரிய கல் என்ன பண்ணும்? கலர் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். பட் அது அதனுடைய தன்மை ஒன்னாதான் இருக்கும். அது மாதிரிதான் கடவுள். ஓகேவா? அதனால வந்து என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இப்ப வந்து இந்த பிக்சர்ல நம்ம என்ன பாக்குறோம்? கடவுள் வந்து பாத்தீங்கன்னா திரேதா யுகத்துல ராமரா வந்தாரு, துவாபர யுகத்துல வந்து கிருஷ்ணரா வந்தாரு, கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கமண்டலம் வச்சுட்டு நம்ம ஜபமாலை வச்சுட்டு இருக்காரு பாருங்க. சன்னியாசியாக கருணையின் அம்சமா வந்து சைத்தன்ய மகாபிரபுவா வந்தாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? கிருஷ்ணர் ஒவ்வொரு யுகத்துல வரார். ஓகே, சத்தியுகத்துல வராக அவதாரமும் நரசிம்ம அவதாரமும் எடுத்தார். கிருஷ்ணர் எப்போது தோன்றுவாரு? ஹரே கிருஷ்ண மாதாஜி. यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानमधर्मस्य
तदात्मानं सृजाम्यहम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சோ எப்பெல்லாம் வந்து தர்மம் வந்து சீர்குலையுதோ, அதர்மம் வந்து ஆதிக்கம் எடுக்குதோ, அந்த சமயத்துல வந்து நான் தோன்றுவேன். என்னுடைய திவ்யமான உடம்பு சச்சிதானந்த ரூபத்துல வருவேன் அப்படின்னு சொல்றார். அவர் வந்து வீழ்ச்சி அடையாதவர். நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீழ்ச்சி அடையக்கூடிய ஆத்மாக்கள். ஓகேவா? நம்ம வந்து என்ன பண்றோம், இந்த பௌதிக உலகத்துக்கு வந்த உடனே, இந்த பிரகிருதியோட சம்பந்தப்பட்ட உடனே நம்ம என்ன பண்றோம், கடவுளை வந்து மறந்துடுறோம். ஆனா கடவுள் அப்படி இல்லை. இந்த இடத்துல வந்தா கூட அவரை வந்து எந்த களங்கமும் இல்லாம இருக்கிறாருன்றத புரிஞ்சுக்கணும். சோ இந்த பிக்சர்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரு தெரியுறாங்க? ஏதாவது கெஸ் பண்ண முடியுதா? ஓகே. கம்சன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தங்கைய வந்து தேவகிக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஊர்வலமா கூட்டிட்டு போறார். தேவகிக்கு வந்து பாத்தீங்கன்னா வசுதேவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. எப்பவுமே அந்த கால பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அவங்க மாமியார் வீட்டுக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு ஊர்வலமா வந்து கூட்டிட்டு போறார். ஓகேவா? சோ அப்படி கூட்டிட்டு போகும்போது ஒரு அசிரீரிய வாக்கு. ஓகேவா? கேக்குது. டேய் முட்டாள், உன்னுடைய மரணம் வந்து இவங்க கிட்ட வயித்துல வரக்கூடிய குழந்தையாலதான் வந்து நீ அழிக்கப்படுவ அப்படின்னு சொல்றாங்க. எட்டாவது குழந்தையால அழிக்கப்படுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அன்பா பாசமா இருந்த கம்சன் என்ன பண்றாரு, அசுரத்தனத்தால என்ன பண்றாரு, அவரை கொல்றதுக்கு முயற்சி பண்றாங்க. தெரியுதா? வாளை எடுத்துட்டு ஓங்கி தாக்கணுன்றதுக்கு முயற்சி பண்றார். அப்ப வசுதேவர் கணவனுடைய கடமை என்ன, மனைவியை வந்து காப்பாத்தணும் இல்லையா? அதனால அவர் என்ன பண்றாரு, தடுத்து நிறுத்துறார். பேசுறார். பாருங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு அழகா அன்பா தங்கச்சிய வந்து ஊர்வலம் கூட்டிட்டு வரீங்க. இப்போ உங்களுடைய தங்கைய, ஒரு பெண்ணை வந்து நீங்க கொலை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பெயர் புகழ் எல்லாம் கெட்டு போயிடும், வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த குழந்தை தானே உங்களை கொல்லும், எங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைய வந்து உங்க கையில கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ அப்ப வந்து என்ன ஆகுது, ஆஹ் அப்ப வந்து யோசிக்கிறார். கரெக்ட் இல்ல, என் பெயர் புகழ் எல்லாம் கெட்டு போயிடும், குழந்தைனால தானே பிரச்சனைன்னு சொல்லிட்டு சரின்னு ஒத்துக்கிறார். அப்புறம் வாசுதேவர் மேல வந்து அவருக்கு ரொம்ப நம்பிக்கை. ஏன்னா அவர் சொன்ன வார்த்தையில வந்து தவற மாட்டாருன்னு சொல்லிட்டு சரின்னு வீட்டுக்கு போறாங்க, இருக்கிறாங்க. அப்ப வந்து ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்குது. வார்த்தையை சொன்ன மாதிரி வசுதேவர் வந்து கம்சன் கிட்ட வந்து கொடுக்குறார். கம்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல இவர் நேர்மையா இருக்கிறாருன்றது தெரியும் இல்லையா? சரி, என்ன கொல்ல போறது வந்து எட்டாவது குழந்தை தானே, இந்த குழந்தைய நீங்க எடுத்துட்டு போயிடுங்கன்னு அப்படின்னு சொல்றார். பட் வசுதேவருக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தேகம். என்ன, இவன் வந்து அசுரன் இல்லையா, இவன் எந்த சமயத்துல எந்த மாதிரி புத்தி மாத்துவான்றதே தெரியாது. அதனால சரி சொல்றானேன்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டே இருக்கார். அவன் மனசு சஞ்சலமாகுது. டக்குன்னு இல்ல இல்ல நீ வான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அந்த குழந்தைய சாவடிச்சிடுறான். ஓகேவா? அதுக்கு பிறகு அவங்கள சிறைச்சாலையில வைக்கிறாங்க. யாரைய? சொந்த தங்கச்சிய வந்து இல்லையா, தேவகியும் வசுதேவரையும் வந்து சிறைச்சாலையில வைக்கிறாங்க. அப்பா, இவருடைய அப்பாவையும் வந்து என்ன பண்றாரு, சிறைச்சாலையில வைக்கிறார். ஓகேவா? சோ அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அரசு அரியணையில உட்காந்துக்கிறார். அரியணையில உட்காந்துக்கிறாரு. பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலையும் வந்து இவர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறார். எல்லா அசுர குணத்துல இருக்கக்கூடிய எல்லாரையும் நண்பரா ஆக்கிக்கிறார். ஏன்னா இவருக்கு வந்து என்ன இருக்கு, மரண பயம். ஏன்னா அசிரியர் வாக்கு கேட்டுச்சு இல்லையா, அதனால பயம். சோ ஒவ்வொரு குழந்தையா பிறக்குது, எடுத்துட்டு வந்து கொல்றாரு இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது குழந்தை வந்து என்ன ஆகுதுன்னா சங்கர்ஷண. ஓகேவா? சங்கர்ஷண, ஆக்கர்ஷண, ஈர்க்கப்படுகிறது. அது யாருன்னு பாத்தீங்கன்னா பலராமர். இவங்க வந்து யசோதா மாதா, தேவகி மாதாவுடைய வயித்துல இருப்பாங்க. அந்த ஏழாவது குழந்தை வந்து பாத்தீங்கன்னா யோகமாயா சக்தியால ரோஹிணி மாதா வந்து பாத்தீங்கன்னா கோகுலத்துல நந்த மகாராஜாவுடைய பாதுகாப்புல இருப்பாங்க. இந்த வசுதேவருக்கு பல மனைவிகள், அதுல ஒருத்தர் தான் ரோஹிணி. அந்த காலம் வந்து அந்த அசுரனால தொந்தரவு வர்றதுனால ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தர் பிரிஞ்சு வாழ்றாங்க. ஓகேவா? பாதுகாப்புக்கோசம் அப்படி வந்து ரோஹிணி தாய் வந்து நந்த மகாராஜா வீட்டுல இருக்காங்க. ஓகேவா? சோ இந்த குழந்தை வந்து அவங்களோட வயித்துக்கு போச்சு. அதுதான் வந்து பலராமர். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது குழந்தை பிறக்குது. யார் பிறக்குறாரு? நம்ம கிருஷ்ணர் பிறக்குறார் இல்லையா? எட்டாவது குழந்தை வந்து கிருஷ்ணர் பிறக்குறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து கிருஷ்ணர் பிறக்கும் போது பிரம்மாண்டமா பிறக்குறார். நாலு கை ரூபம், பட்டு பீதாம்பரம், ஆபரணங்கள்ல அணிஞ்சிட்டு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்காரு. பார்த்த உடனே வசுதேவ தேவகிக்கு ரொம்ப சந்தோஷம், விழுந்து வணங்குறாங்க, பிரார்த்தனைகள் பண்றாங்க. இவங்க வந்து
எப்படிப்பா ஒருத்தருக்கு வந்து கடவுளே வந்து குழந்தையா பிறக்கணும்னா அவ்வளவு அளவுக்கு அவங்க வந்து அதுக்கு முன்ன இருக்கக்கூடிய ஜென்மங்கள்ல வந்து அவ்வளவு அளவுக்கு பக்தி பண்ணிருக்காங்க. கடவுளே ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க முன்னாடி பக்திக்கு மிஞ்சி மெச்சி தோன்றாங்க. அந்த சமயத்துல உனக்கு என்ன வரும்னு கேட்கும்போது அவங்க பௌதீக விஷயத்தை எதையும் கேட்க மாட்டாங்க. நீ வந்து என்னோட குழந்தையா பெறன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி சொல்றாங்க. எத்தனை முறை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா 3 முறை சொல்றாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இவங்களே வந்து இவங்க எல்லாம் வந்து பிரஜாபதியா இருப்பாங்க. ஓகேவா? பிரஜாபதினா என்னன்னு அர்த்தம்னு பாத்தீங்கன்னா மக்களை வந்து உற்பத்தி செய்யறது. பிரம்மா வந்து ஃபர்ஸ்ட் கடவுளால சிருஷ்டி பண்ண ஒரு உயிர்வாழி. அவர்கிட்ட இருந்து பிரஜாபதிகள் வராங்க. அப்படி இருந்தவர் தான் வசுதேவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா சுதப்பா பிருஷ்ணின்னு வந்து பிறக்கிறார் ஒரு ஜென்மத்துல. அவருக்கு கடவுளே வந்து குழந்தையா வர்றார். அவர் தான் வந்து பிருஷ்ணி கர்ப்பா. அதுக்கு அடுத்து இதுல வந்து பாத்தீங்கன்னா பிறப்புல வந்து அதிதி கஷ்யபரா பிறக்குறாங்க. அவங்களுக்கு பிறந்தது தான் வந்து வாமன தேவர், உபேந்திரர். ஓகேங்களா? திரிவிக்ரமான்னு சொல்றோம் இல்லைங்களா அவரு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தான் அவங்களே அந்த தம்பதிகளே வந்து பாத்தீங்கன்னா தேவகி வசுதேவரா வராங்க. இவங்களுக்கு பிறந்ததுதான் வந்து சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே அசலானவரா வந்து பிறந்தார். எப்படி வந்து கோலோகல விருந்தாவனத்துல ஒரு கிருஷ்ணர் இருக்காரோ அவரே வந்து சாட்சி அப்படியே வந்து பிறக்கிறார். தோன்றும் போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண குழந்தை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி பிறக்கும், பேன் கத்திட்டு பழக்கம். ஆஹ் நிர்வாணமா தான் பிறக்கும். அது ட்ரெஸ் ஆடைகள் இருக்காது, ஆபரணங்கள் இருக்காது. ஆனா இவர் வந்து பிரம்மாண்டமான 4 கை ரூபத்துல சங்கு சக்கரம் கதை பத்மம் தாங்கி அவங்க முன்னாடி தோன்றார். ஓகேங்களா? சோ அப்ப வந்து அவங்க பிரார்த்தனை எல்லாம் பண்ணிட்டு ப- தேவகி மாதா ஒரு தாய் இல்லையா, அவங்க வந்து என்ன கேட்பாங்க, என்னப்பா நீ இவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கிற, இப்ப கம்சன் வந்துட்டான்னா நான் உன்னை எங்க ஒளிச்சு வைப்பேன், நீ சின்ன குழந்தையா மாறிட்டேன்னா நான் எங்கேயாவது சுத்தி துணியில வச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்புறம் வந்து இவர் சொல்வார், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அப்போ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார். என்ன எடுத்துட்டு போயிட்டு கோகுலத்துல விட்டுருங்க, அங்க பெண் குழந்தை பிறந்திருக்கு. நந்த மகாராஜாக்கும் யசோதாக்கும் வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பெண் குழந்தை நீங்க இங்க எடுத்துட்டு வந்திருக்க, என்ன அங்க விட்டுடுங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ வசுதேவர் வந்து ஒத்துப்பாங்க. இவங்களோட நிலைமை எப்படி, கையெல்லாம் வந்து சங்கிலியால கட்டப்பட்டிருக்கு, சிறைச்சாலை பூட்டி இருக்காங்க, ஃபுல்லா காவலாளி இருக்காங்க. எப்படி போறது? அதுக்கு எல்லாத்துக்கும் கிருஷ்ணரே வழி காட்டுவார். அந்த சங்கிலி எல்லாம் சொன்ன உடனே ஒரு சின்ன குழந்தையா மாறிடுவாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சங்கிலி எல்லாம் வந்து அறுபட்டு போகும், கதவு தானா திறக்கும். அந்த காவலாளிகள்லாம் வந்து ஆழ்ந்த நித்திரையில இருப்பாங்க. இவரா போவார். போறது வந்து ராத்திரி இருந்தாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சம் பிரகாசம் இருக்கும். அப்ப வந்து மழை வரும். இந்த மழை தலை மேல வச்சுட்டு போவாரு கிருஷ்ணரை. அப்ப வந்து அனந்த சேஷன் வந்து கொடையா வருவார். அவர் மேல இருக்கக்கூடிய மாணிக்க கற்கள் வந்து அங்க வெளிச்சமா இருக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நதியை கடந்து போகணும். ஓகேவா? இவங்க இருக்கக்கூடிய மதுரா சிறைச்சாலையில இருந்து கோகுலத்துக்கு போனோம்னா நடுவுல வந்து யமுனை நதி இருக்குது. சோ யமுனையை கடக்கிறதுக்கு முயற்சி பண்றார். அப்ப என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா யமுனைக்கு வந்து ஒரு சந்தோஷம், இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு கிருஷ்ணருக்கு சேவை செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க வழி கொடுப்பாங்க. நான் எப்படியாவது கிருஷ்ணருடைய தாமரை திருவடியை தொடணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், அலை வந்து மேல ஓங்கும். இவர் வந்து இப்படி எடுத்துட்டு போவாரு, கையில தாங்கிட்டு போவாரு. அலை வந்து பெருசா வருதேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அவர் தலை மேல வச்சுப்பார். இவங்களுடைய எண்ணம் என்ன, கிருஷ்ணருடைய பாதத்தை நான் தொடணும்னு சொல்லிட்டு அந்த அலை வந்து மெல்ல மெல்லமா பெருசா வரும். ஓகேவா? ஆம், இவர் என்ன பண்றாரு, அவருக்கு புரியல அது. அதனால அவர் வந்து பயந்துட்டு ஏதோ குழந்தைக்கு ஏதாவது ஆகும்னு சொல்லிட்டு மேல தூக்குவாங்க. ஓகேவா? சோ இது மாதிரி நடக்கும். சோ அந்த பக்தருடைய ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்கோசம் கிருஷ்ணரே கொஞ்சம் வழுக்கி அந்த நதியில வீழ்ற மாதிரி ஒரு காட்சி வரும். ஓகே. இப்படி எடுத்துட்டு போயிட்டு கோகுலத்துக்கு போறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நந்த மகாராஜாவுடைய மனைவியான யசோதா மாதா பிரசவ பண்ணிட்டு ரொம்ப டயர்டா படுத்துட்டு இருப்பாங்க. தனக்கு பிறந்தது பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்னு தெரியாம வந்து ஆழ்ந்த நித்திரையில இருக்காங்க. சோ இவர் என்ன பண்ணுவாரு, அந்த குழந்தைய வச்சுட்டு கிருஷ்ணரை அங்க வச்சுட்டு இவங்கள வந்து தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஓகேவா? இந்த பெண் குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்க. பெண் குழந்தைய தூக்கிட்டு வருவாங்க. இந்த சிறைச்சாலைக்குள்ள வந்ததுதான் போதும், அந்த குழந்தை அமைதியா இருந்த குழந்தை பாத்தீங்கன்னா வில்லுன்னு அழணும். அதை கேட்டு அப்ப வந்து இவங்களுடைய கையெல்லாம் சங்கிலியால கட்டப்படும். ஆட்டோமேட்டிக்கா டோர் எல்லாம் லாக் ஆயிடும். அங்க இருக்கக்கூடிய காவலாளி எல்லாம் வந்து எழுந்துருவாங்க. இமீடியட்டா அந்த விஷயத்த போயிட்டு கம்சனுக்கு சொல்லுவாங்க. கம்சன் என்ன பண்ணுவான், வருவான். அவனுடைய அவனுடைய வாழ்நாட்கள்லாம் வந்து பயத்தால, கிருஷ்ணர் வந்து என்னை கொன்னுடுவாருன்ற பயத்தாலே கிருஷ்ணரை நினைச்சிட்டே இருப்பார்.
ஓகே. ஸோ கேட்ட உடனே தலை எல்லாம் அப்படி கலைஞ்சி இருக்கக்கூடிய தலையில அப்படியே வருவார். வந்து அந்த குழந்தைய எடுப்பார். அப்போ சொல்லுவாங்க தேவகி மாதா, இத்தனை குழந்தைய கொண்டுட்ட, இது வந்து பெண் குழந்தை, உனக்கு மருமகளா ஆக போகுது, இந்த குழந்தைய ஒன்றும் பண்ணாத, தயவு செய்து ஒன்றும் பண்ணாதன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அளவுக்கு கேட்பாங்க. ஏன் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது தன்னோட குழந்தை இல்லை, இது வேற ஒருத்தவங்க குழந்தை இல்லையா, அதனால எவ்வளோ அளவுக்கு ப்ளீஸ் பண்ண முடியும் அவ்வளோ அளவுக்கு அவர் கையில கெஞ்சுவாங்க. ஆனா அரக்கன் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான், எடுத்துட்டு போயிட்டு கொல்லணும்னு சொல்லிட்டு அந்த தன்னுடைய கையால் அந்த குழந்தையோட கையை பிடிச்சிட்டு தூக்கி போடணும்னு போடுவார். அப்போ வந்து அது ஆகாயத்துல போன உடனே துர்காதேவி 8 கரங்கள் இருக்கக்கூடிய வடிவத்தை எடுத்துக்கிறாங்க துர்காதேவி. அப்போ வந்து சொல்லுவார், டேய் முட்டாள், நீ வந்து தெரிஞ்சோ தெரியாம என் காலை வந்து தொட்டுட்ட, அதனால நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன், உன்னை கொல்றவன் ஏற்கனவே பறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். இன்னும் அவனுக்கு டென்ஷன் அதிகமாகும். அதுக்கு பிறகுதான் தன்னுடைய சகாக்கள் மினிஸ்டர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுவாங்க. அப்பதான் அவங்க டெசிஷன் எடுப்பாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமத்துல 10 நாளுக்குள்ள பிறந்த எல்லா குழந்தையும் வந்து சாகடிக்கணும்னு சொல்லிட்டு, ஓகேவா, அப்படி வந்து அனுப்புறதுதான் வந்து பூத்தனாவை வந்து அனுப்புவாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அவருடைய தோற்றத்துக்கு காரணம் என்னன்னா, அதர்மத்தை செஞ்சுட்டு இருக்கவங்க வந்து இவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்சன் அப்பாவே வந்து சிறைசாலையில அடைச்சிடுவார் இல்லையா. அடைச்சிட்டு எப்பவுமே வந்து இந்த அரசு எப்படி பதவி ஏற்கணும், அப்பாவுக்கு அடுத்ததுக்கு தான் வந்து பசங்க வரணும் இல்லையா. சோ இவர் வந்து என்ன பண்ணாரு, ஆசை பயத்தால வந்து ஆஹ் அவளை வந்து ஆஹ் சிறைசாலையில வச்சிடுறார். அது தவறு இல்லையா. சோ அதர்மமா வந்து நடந்துக்கிறார். ஓகே. ஸோ இப்படிதான் வந்து கிருஷ்ணர் வந்து அவதரிக்கிறாரு. அவதாரத்துடைய நோக்கம் இதுதான். ஓகே. அசுரர்களை அழிக்கிறதுக்கு. ஓகே. கம்சனுடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா உக்ரசேனா, அவரை வந்து சிறைச்சாலையில வச்சுட்டு இவர் ஆட்சி பண்ணுவார். ஆ. கிருஷ்ணர் ஏன் தோன்றாரு மாதாஜி? परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृतां धर्मसंस्थापनार्थाय सम्भवामि युगे युगे। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணன். பக்தர்களை காக்கிறதுக்கோசம், துஷ்டர்களை அழிக்கிறதுக்கோசம், தர்மத்தின் கொள்கைகளை வந்து நிலைநிறுத்துவதற்கோசம் நானே யுகம் யுகந்தோறும் வருவேன்னு சொல்றார். யாரெல்லாம் வந்து அதர்மம் பண்றாங்களோ அவங்கள வந்து அழிக்கிறார். இங்க வந்து இந்த அசுரர்களை எல்லாத்தையும் அழிக்கிறார் இல்லையா. அந்த கம்சன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அசுரன், அவர் வந்து அழிக்கிறாரு. ஓகேவா. தர்மத்தை கொள்கையில வந்து நிலைநாட்டுறாரு. பக்தர்களை வந்து காக்குறார். மெயின் திங் என்னன்னு பாத்தீங்கன்னா பக்தர்கள். இங்க யாருக்கோசம் வந்தாங்க, வாசுதேவர் தேவகியை வந்து காப்பாத்தணுன்றதுக்கோசம் தான் இங்க வரார். அதுக்கு அடுத்தது வந்து கம்சனை அழிக்கணும், அப்புறம் தர்மத்தை நிலைநாட்டணும்ன்றது தான் இதுக்கோசம் வரார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, யுகந்தோறும் வருவேன்னு சொல்லியிருக்கார். ஓகேவா. சோ சரிப்பா, நமக்கு என்ன பிரயோஜனம், கிருஷ்ணரை பத்தி நான் ஏன் தெரிஞ்சுக்கணும், ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன பதில் கிடைக்குதுன்றது பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஜென்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதः தக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுனா. சோ யார் ஒருத்தர் வந்து கிருஷ்ணருடைய ஆ, जन्म कर्म च मे दिव्यम् एवं यो वेति तत्त्वतः त्यक्त्वा देहं पुनर्जन्म नैति माम् एति सोऽर्जुन। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த அவதாரம்ன்ற வார்த்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே இறங்கி வர்றதுதான் அவதாரம். இந்த அவதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா 6 வகைகள் இருக்கு. அதாவது குண அவதாரம், லீல அவதாரம், ஆஹ் மன்வந்திர அவதாரம், யுக அவதாரம், சக்தி வேஷ ஆவேஷ அவதாரம், லீல அவதாரம் சொல்லிட்டு 6 வகைகள் இருக்கு. ஓகே. யார் ஒருத்தருடைய கிருஷ்ணருடைய ஜென்ம கர்மச்ச மே திவ்யம், பிறப்பு லீலைகளை வந்து யாரு நினைச்சுக்கிறானோ அவனுக்கு என்ன லாபம் கிடைக்குது, புனர்ஜென்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுனா, அவனுக்கு என்ன இல்ல, மறுபடியும் சாரி, இந்த பௌதீக உலகத்துல அவனுக்கு வந்து பிறப்பு இல்ல. நம்ம வாழ்க்கையில எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லாருக்கும்
ஹரே கிருஷ்ணா, மன்னிச்சுக்கோங்க. நமக்கு எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமான பிரச்சனை. அது என்ன? உணவு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உணவு, உ- இருக்க இடம், ஓகே, உடுக்க ஆடை, ஓகே, இதுதான் வந்து தற்காலிகமான பிரச்சனை. பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இந்த உணவு, இருக்க இடம், ஆடைக்கோசம் நாயா பேயா வேலை செய்றோம். ஆமாவா இல்லையா? காலையில போறோம், சாயங்காலம் வரோம். நம்ம ஹெல்த் கூட கேர் பண்றது இல்ல, அப்படி அளவுக்கு நம்ம வேலை செய்றோம் இல்லையா? அது இல்லாம இன்னொன்னு வந்து நிரந்தரமான பிரச்சனைகள் இருக்கு. பிரச்சனைகள்ல ரெண்டு வகை: தற்காலிகமானது, நிரந்தரமானது. நிரந்தரமானது எதுன்னு பாத்தீங்கன்னா பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். நம்ம இந்த பிறப்பு இறப்பை பத்தி யோசிக்கிறதே இல்லை. ஓகேவா? நம்மளோட எய்ம் என்னவா இருக்கும்னா இந்த பிறப்பு இறப்பை வந்து புல் நிறுத்திடணும். ஓகே, நிறுத்திட்டா நம்ம என்ன ஆகலாம்? சந்தோஷமா கடவுளோட கோலோகல விருந்தாவனத்துல இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா, கடவுளுடைய தோற்றத்தையும் அவருடைய லீலைகளும் வந்து திவ்யமானதுன்றது ஒருத்தன் எவன் புரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து இந்த உடலை விட்ட பிறகு மறுபடியும் இங்க வர்றதில்லைன்னு அப்படின்னு சொல்றான். அவன் என்னுடைய நித்திய லோகத்தை அடைகிறான்னு சொல்லிட்டு யார் சொல்றது? பகவத்கீதையில கிருஷ்ணரே சொல்றார். ஓகேவா? ஸோ அதனால ஏதோ ஒன்று சும்மா இப்போ கதைகள் அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம இதெல்லாம் வந்து நிஜமானது இல்லையா? ஸோ இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து தமிழ் மாதத்துல சித்திரை, வைகாசி அது மாதிரி இருக்கோ, அது மாதிரி பாத்தீங்கன்னா கடவுளுடைய கேலண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா புருஷோத்தமா, தாமோதரா அப்படின்னு சொல்லிட்டு மாதங்கள் இருக்கு. இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா தாமோதர மாதம், கார்த்திகை மாசம். அதாவது ரொம்ப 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 விசேஷமான மாசம். அதாவது நம்ம நேத்து அந்த ஸ்டோரி சொன்னோம் இல்லைங்களா? ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? கை தூக்குங்க. டிஜிட்டல் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க அப்படியே. பதிலையே காணோம். ஆறுமுகம் பிரபு ஒருத்தர் தூக்கி இருக்காரு. ஓகே, கிருஷ்ணமூர்த்தி பிரபுக்கு ஞாபகம் இருக்கு. மித்தவங்களுக்கெல்லாம் ஞாபகம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. தாமோதர கதை நேத்து சொன்னீங்கல்ல மாதாஜி, ஆ, அதுதான் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு அந்த இப்ப உரலை கட்டி அவர்களை மோஷம் கொடுத்து. ஆ, கரெக்ட் கரெக்ட். இருங்க நம்ம மத்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஒரு ஷார்ட்டா சொல்லிடலாம், இல்லைன்னா நெக்ஸ்ட் நிச்சயமா ஸ்லைடுக்கு நிச்சயம். போலாம். லோக கிருஷ்ணன் பிரபு, கிருத்திகா ராஜேந்திரன் மாதாஜி, இந்த ஸ்டோரி தெரியுங்களா உங்களுக்கு? இல்ல மேம், எனக்கு தெரியாது அது. ஓகே. ஸோ இப்போ எல்லாரும் இதை நீங்க ஃபாலோ பண்ணணும். இப்போ தெரியிற போட்டோ இருக்கு இல்லையா? நீங்க ஆமா. கூகுள்ல போயிட்டு இந்த பிக்சரை டவுன்லோட் பண்ணிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, இல்ல மொபைல்லயே வச்சுட்டு கூட ஆர்த்தி காமிங்க. நம்ம குரூப்ல வந்து நேத்து அனுப்பிச்சிருக்கேன், பாத்தீங்களா? எப்படி ஆர்த்தி பண்றதுன்னு சொல்லிட்டு ஆ, பார்த்தேன் மேம் அஷ்டகம் யூடியூப்ல. அனுப்பிச்சிருக்கேன். அதை எல்லாரும் வந்து கேட்கணும். ஓகேங்களா? கேட்டா எப்படி வந்து ஒரு பிராமணனுக்கு 1000 பசுக்களை தானம் பண்ண பலன் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? நான் 3 நாளா பண்றேன் மாதாஜி. ஹரிபோல், சூப்பர் பிரபு. அதாவது அந்த பாதத்தை 4 தடவை, வயித்தை 2 தடவை, முகத்தை 3 தடவை, அப்புறம் 7 தடவை நெய் தீபம் காட்டணும், குண்டு திரி போட்டு. ஓகேவா? ஸோ நான் இந்த எல்லா டீட்டெயிலும் நம்ம குரூப்ல ஷேர் பண்ணிட்டேன். தயவு செய்து எல்லாரும் பண்ணுங்க. கடவுளுடைய கடவுளுடைய லீலை ஒண்ணு இது. அதாவது எப்பவுமே வந்து கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு? எல்லாருடைய கோபிஸ்திரீ வீட்டுல போயிட்டு வெண்ணெய் திருடி சாப்பிடுவார். அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இது நடக்குது. அதாவது ஒரு நாள் குழந்தை வந்து எழுந்து வருது. யசோதா மாதா என்ன பண்றாங்க? தன்னுடைய பையனுக்கோசம் ஸ்பெஷலா அங்க வந்து ஆம், பிரம்மகந்தா புல்ல போட்டு அந்த ஸ்பெஷல் பசுக்கள் இருக்கும் அவங்க வீட்ல. ஓகேவா? அது வந்து கிருஷ்ணருக்கு வசம் வளர்க்குறது. அதனால வரக்கூடிய பால்ல வந்து வெண்ணெய் எடுத்து கிருஷ்ணருக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த அம்மா காலையில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த வேலை வந்து வேலைக்காரியங்களுக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அது மகனுக்கு இல்லையா? அவங்களே செய்யணும்னு சொல்லிட்டு செய்வாங்க. செஞ்சுட்டு இருக்கும்போது புள்ள வந்து தூங்கிட்டு இருக்காங்க. எப்படி உக்காந்துட்டு இருப்பாங்கன்னா ஹால்ல இருப்பாங்க. கிருஷ்ணர் படுத்துட்டு இருக்க ரூம் வந்து அவருக்கு தெரியற மாதிரி உக்காந்துப்பாங்க. ஸோ
அவன் கண்ணை முழிச்சு பார்க்கறான். சரி பால் வேணும்னு சொல்லிட்டு எழுந்து வரான். சரி குழந்தை வந்துச்சேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா பால் கொடுத்துட்டு வெண்ணெய் கடைஞ்சிட்டு இருக்காங்க. அப்பதான் ஞாபகம் வந்து பால் வந்து அடுப்புல வச்சுட்டனேன்னு சொல்லிட்டு சரி ஓடி போயிட்டு பால் இறக்கி வச்சுட்டு வந்துடலாம், இல்லைன்னா பால் வீணாகுமேன்னு சொல்லிட்டு யசோதா மாதா என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை இறக்கி சைட்ல வச்சுட்டு போறாங்க பாலை இறக்கலாம்னு சொல்லிட்டு. பாலை இறக்கி வச்சுட்டு வர்றதுக்குள்ள கிருஷ்ணருக்கு வந்து கோவம். என்னை விட்டு நீ வந்து பால் எடுக்கிறதுக்கு போறியான்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா. ஸோ நான் விட உனக்கு பால் தான் முக்கியமான்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லெல்லாம் எடுத்து என்ன பண்றாரு, அங்கே இருக்கக்கூடிய பானையெல்லாம் உடைச்சிடுறாரு. பானையெல்லாம் உடைச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு, எல்லாம் சல்லி சின்ன பின்னமா ஆயிடுது அந்த இடம். ஓகேவா. ஸோ அந்த நடந்து போன சுவடெல்லாம் தெரியுது. ஸோ இப்போ வந்து யசோதா மாதாக்கு தெரியுது. அந்த வெண்ணெய் எடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா குரங்குகளுக்கு வேற கொடுத்துட்டு இருக்காரு. தான் சாப்பிட்றது இல்லாம குரங்குகளுக்கு வேற கொடுத்துட்டு இருக்காரு. ஓகேவா. சோ அப்ப வந்து யசோதா மாதா இத்தனை நாள் கோபிகள் சொல்லும் போது நான் நம்பல, நம்ம வீட்லயே வந்து நீ வெண்ணெய் திருடுறியா, இது என்ன பழக்கம் இருக்கு, உனக்கு வந்து ஒரு பாடம் கற்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு பண்றாங்க, துரத்துறாங்க. சோ இந்த சம்பவம் என்ன எப்ப நடக்குது, காலையில நடக்குது. இந்த அம்மா வந்து திறக்குறாங்க திறக்குறாங்க திறந்து துரத்திட்டே போறாங்க. சோ கிருஷ்ணர் வந்து யாரு, பகவான் இல்லையா, அவரை போய் பிடிக்க முடியுமா. சோ இந்த அம்மா ஒரு ஸ்டேஜ்ல நாராயணா முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி சரணாகதி ஆகும்போது என்ன பண்றாங்க, கிருஷ்ணர் அவங்க கையில வந்து சிக்கிக்கிறாங்க. ஓகேவா. அப்போ வந்து இரு உனக்கு பாடம் இருக்குது, ஒரு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க உரல்ல வந்து கட்டி போறதுக்கு முயற்சி பண்றாங்க. வீட்டுல இருக்க கயிறெல்லாம் எடுக்கிறாங்க, முடியவே இல்லை. நடுவுல என்ன ஆகுது, கோபி ஸ்திரீகள் என்னடா இன்னைக்கு கிருஷ்ணன் நம்ம வீட்டுக்கு வரலையேன்னு சொல்லிட்டு வராங்க. வந்து பார்த்தா இது நடந்துட்டு இருக்குது. யசோதா மாதா கட்டி போட்டுட்டு இருக்காங்க, கயிறு பத்தல. கொஞ்சம் பேர் பாக்குறாங்க சிரிக்கிறாங்க, கொஞ்சம் பேர் வருத்தப்படுறாங்க. இரு யசோதா மாதா எங்க வீட்டுல கயிறு இருக்கு, நாங்க எடுத்துட்டு வந்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கயிறை எடுத்துட்டு வந்து கொடுக்காங்க. அவங்களும் அந்த கயிறை முடிச்சு போட்டு கட்டணும்னு நினைக்கிறாங்க. பார்த்தா ரெண்டு அகலம் கரைஞ்சிட்டே இருக்குது. இது என்னடா, இது இதுல என்ன தாத்பரியம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நம்ம பக்தியில வந்து நம்மளுடைய முயற்சி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கடவுளோட கருணை. இது ரெண்டுமே இருந்தாதான் நம்ம பக்தியில வந்து சக்சஸ் ஆக முடியும்ன்றதுதான் டேக் ஹோம் மெசேஜ் இந்த இடத்துல. அப்புறம் ஒரு வழியா வந்து கடவுளுடைய அனுகிரகத்தால அந்த அம்மா வந்து கட்டி போட்டுறாங்க. ஓகேவா. தாம்னா என்ன அர்த்தம், ஹரே கிருஷ்ணா. தாம்னா கயிறு, உதரம்னா அவரோட வயிறு. ஓகேவா. சோ கட்டி போட்டு வச்சுட்டு அந்த அம்மா வேலை செய்யற போறாங்க. இவர் வந்து சாதாரணமாவே வந்து ரொம்ப துணிச்சலு இல்லையா. இவர் என்ன பண்றாரு, ஸோ அவரை வந்து அந்த உரல்ல இழுத்துட்டு அவருடைய கார்டன் தோட்டம் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசா இருக்கும். அங்க போயிட்டே இருக்கிறார். அங்க வந்து அவருடைய தோட்டத்துல வந்து 100 வருஷமா இருக்கக்கூடிய அமல அர்ஜுன மரத்தை வந்து ரெண்டு மரம் இருக்கு, இந்த மரத்துக்கு நடுவுல போறாரு. இந்த குழந்தை வெளியே வந்துச்சு, அந்த உரல் வந்து வெளியே வரல. அதனால வந்து இழுக்கிறாரு. அந்த நூ 100 வருஷங்கள் இருந்த மரம் என்ன ஆகுது, வேரோட சாஞ்சிருது. அந்த மரம் என்னன்னு பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து ரெண்டு தேவர்கள் வராங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நலக்ரீவா, நலகுபேரா, மணிகிரீவா. நலகுபேரா, மணிகிரீவா இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா குபேரனுடைய பசங்க. குபேரனுடைய பசங்க வந்து பார்த்தீங்கன்னா, குபேரனாவே செல்வம் அதிகமா இருக்கிறவங்க. அவங்களுடைய பசங்க வந்து அகங்காரத்தினால ஆஹ் நிறைய காசு இருந்தா என்ன இருக்கும், அளவுக்கு அதிகமா இருந்தா என்ன இருக்கும், ஆணவம் அகங்காரம் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஒழுக்கம் எல்லாம் இருக்காது, சீர்கெட்டு தான் இருப்பாங்க இல்லையா. அது மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, மது மாதுவோட ஆஹ் லயிச்சிருக்காங்க, நிறைய குடிச்சிட்டு தனக்கு வந்து கண்ட்ரோல் இல்லாம பெண்களோட நிர்வாணமா அந்த நீர்த்தேக்கத்துல வந்து விளையாடிட்டு இருக்காங்க. சோ தன்னை கடந்து ஒரு முனிவர் போறாருன்ற ஒரு நினைவு கூட அவங்களுக்கு தெரியல. ஓகேவா. அப்படி நிர்வாணமா இருக்கிறத பார்த்துட்டு அவர் வந்து நாரத முனி கண்டிக்கணுன்றதுக்கோசம் அவங்களுக்கு வந்து பெண்களாக ந- அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. ஓகே. ஒரு துணியை எடுத்து மூடிட்டு கிளம்பிட்டாங்க. இவங்க வந்து இப்படியே இருக்கிறாங்க. சோ இவங்களுக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறார். சாபம் எப்படி, நீங்க வந்து நிர்வாணமா இருக்கீங்களோ அதே மாதிரி பூலோகத்துல போயிட்டு நிர்வாணமா மரம் மாதிரி இருங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், உடலை வந்து சரியா மூடணும்ன்றத வந்து தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா மரம் மாதிரி அடுத்த ஜென்மத்துல பிறப்பாங்கன்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து வந்து
இவங்களுக்கு சாபம் வந்த பிறகுதான் புத்தி வந்துச்சு, அச்சச்சோ நாங்க தப்பு பண்ணிட்டோம், மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேக்குற. அப்ப வந்து இதுக்கு வந்து பரிகாரம் கொடுத்தது தான். வேணா ஒரு சொல்யூஷன் வேணா சொல்றேன். திரேதாயுகத்துல கிருஷ்ணர் வருவாரு, அவர் மூலியமா உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், இதுல இருந்து மீண்டு வருவீங்கன்னு சொல்றாரு. சோ அப்படி வந்த மரம் தான் இவங்க. ஓகேவா? சோ கிருஷ்ணர் பிறந்த நாள்ல இருந்து அவங்க வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க, எப்படா கிருஷ்ணர் தம் பக்கம் வந்து திரும்புவாங்கன்னு. சோ இந்த லீலை மூலமா வந்து என்ன ஆகுது, அவங்களுக்கு விமோசனம் வந்து அந்த மரம் கீழே வருது, பிரகாசமான தேவ தூதர்கள் வராங்க, அவங்க வந்து கிருஷ்ணரை வழிபட்டுட்டு அவரை வலம் வந்துட்டு தன்னுடைய நாட்டுக்கு வந்து போறாங்க. இதை வந்து அந்த கோபர்கள், அந்த குட்டி பசங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, கிருஷ்ணா ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் வந்து இவங்க பாக்குறாங்க, அவங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது வந்து இந்த இடத்துல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், வைஷ்ணவருடைய சாபம் கூட பாத்தீங்கன்னா நன்மையில முடியுது. யோசிச்சு பாருங்க, தவறா வழியில சீர்கெட்டு போகக்கூடிய பசங்களுக்கு வைஷ்ணவர் ஒரு சாபத்தை கொடுத்ததுனால கிருஷ்ணரை நிறைய பேர் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அவங்களுக்கு ஒரு அனுகிரகம் கிடைச்சிச்சு இல்லையா? அவங்க அங்க இருந்துட்டு கிருஷ்ணருடைய லீலைகள் எல்லாத்தையும் பார்த்தாங்க இல்லையா? ஆஹ் அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, அதே மாதிரி வைஷ்ணவர்களுக்கு அபராதம் செய்யக்கூடாது நம்ம. ஓகேவா? ஆஹ் இதெல்லாம் பார்த்துட்டு நந்த மகாராஜா வராரு, யார் இப்படி கட்டு போட்டதுன்னு அவருக்கு கோபம் வருது. அப்புறம் வந்து இந்த சமயம் கொஞ்சம் இருட்டாயிடுது. அந்த சமயத்துல வந்து கரண்ட், நம்ம மாதிரி கரண்ட் சோலார் லேம்ப் எல்லாம் அப்ப இல்லை இல்லையா, விளக்கு தானே இருக்கும். அதனால குழந்தைக்கு ஏதாவது அடிபட்டுச்சோன்னு என்ன பண்றாங்க, யசோதா மாதா வந்து தூக்கி வச்சுட்டு விளக்கு வெளிச்சத்துல பாக்குறாங்க. அதாவது அந்த விளக்கு வச்சுட்டு, அதுதான் நம்ம சொல்றோம் இல்லைங்க, எண்ணிக்கை 4 முறை பாக்குறாங்க, பாதத்துக்கு ஏதாவது வந்து காயம் ஆயிருக்குதான்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. சோ பாதத்துக்கு 4 முறையும், வயித்தாண்ட வந்து 2 முறையும், அப்புறம் வந்து முகத்து கடவுளுடைய தாமரை திருமுகத்துக்கு 3 முறையும் இந்த விளக்கால காமிக்கிறாங்க. அதுதான் நம்ம இப்ப ஃபாலோ பண்ற கஷ்டம். அப்புறம் உடம்பு ஃபுல்லா வந்து எங்கேயாவது காயம் இருக்கான்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி பாக்குறாங்க, அது 7 முறை. சோ இது மாதிரி நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நெய் விளக்கு காட்டணும். பாதத்துக்கு 4 முறை இப்படி காமிக்கணும், வயிற்றுக்கு 2 முறை, முகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 முறை, உடல் ஃபுல்லா சேர்ந்து 7 முறை பண்ணணும். இந்த தாமோதர அஷ்டத்தை கேட்டுட்டு பண்ணுங்க. அப்புறம் அந்த கயிறுக்கும் வந்து ஒரு நமஸ்காரம், மறை மறைந்து இருக்கக்கூடிய ராதா ராணிக்கும் ஒரு நமஸ்காரம், அந்த யசோதா மாதாக்கும் ஒரு நமஸ்காரம் சொல்லிட்டு நம்ம பண்ணணும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எப்ப வேணாலும் பண்ணலாம், காலையில மத்தியானம் சாயங்காலம் எப்ப வேணாலும் பண்ணலாம், வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் பண்ணலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்ப வந்து கிருஷ்ணருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு பார்த்தோம் நம்ம இல்லையா? கிருஷ்ணர் வந்து நித்தியமானவர். அவருடைய உடலுக்கும் ஆத்மாக்கும் எந்த ஒரு வித்தியாசம் இல்லைன்றதை நம்ம பார்த்தோம். நம்மளுடைய உடம்பு வந்து பஞ்சபூதங்களால் ஆனதுன்றதை நம்ம பார்த்தோம், அழியக்கூடியது இல்லையா? சோ இந்த நம்மளோட உடல் எடுத்துட்டா, ஆஹ் ஸ்தூல உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனது, சூக்ஷ்ம உடம்பு 3 விஷயங்களால ஆனது. ஓகே. அதுக்குள்ள இருதயத்துக்குள்ள ஆத்மா பரமாத்மா இருக்காருன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா மாயைய வந்து கண்ட்ரோல் பண்றார். பட் நாம வந்து பாத்தீங்கன்னா மாயை கிட்ட கண்ட்ரோல் ஆகிறோம். ஓகே. நம்ம அவருக்கும் நமக்கு இருக்கக்கூடிய வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. वितराग भयक्रोध मन्मया माम् उपाश्रिताः बहवो ज्ञानतपसा भूता मद्भावम् आगताः हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாயினர். கிருஷ்ணர் மேல பற்று வச்சு தூய்மையான அன்பு வைக்கணும்னா நம்ம கிட்ட என்ன இருக்கக்கூடாது, 3 விஷயங்களை வந்து துறக்கணும்னு சொல்றாரு. அது என்னென்ன, யாராவது சொல்றீங்களா? பற்றுதல், பயம், கோபம். இந்த 3 விஷயத்த வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகேவா? தேவையில்லாத பற்றுதல் நம்ம துருதராஷ்டருக்கு இருந்துச்சு இல்லையா, அதனால என்ன ஆச்சு, நன்மையாச்சு தீமை தானே ஆச்சு. நம்மளும் தேவையில்லாத பற்றுதல் வச்சுக்க கூடாது, நிறைய பற்றுதல் வச்சுக்க கூடாது, ஒரு லிமிட்டோட இல்லையா? பயம் இருக்கக்கூடாது, கோபம் வரக்கூடாது இல்லையா? கோபத்தை கூட நம்ம கரெக்டா யூஸ் பண்ணணும், எப்படி ஹனுமான் யூஸ் பண்ணாரு இல்லையா, அது மாதிரி யூஸ் பண்ணணும். ஓகேவா? இந்த 3 விஷயங்களை விட்டான்னா நமக்கு கடவுள் மேல என்ன இருக்கும், அன்பு இருக்கும். ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிடணும்னு வந்து ஆசை இருந்தா கூட மறுபடியும் பிறப்பு எடுப்போம். அதனால பிரபுபாதா சொல்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம இந்த பற்றுதல்ல வந்து அறுத்துடணும், தேவையில்லாத பற்றுதல் இருக்கக்கூடாது நம்ம கிட்ட. ஓகேவா? சோ
ஸோ இங்க இருந்த வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஸ்டோரி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்சர் நீங்க பாக்குறீங்க இல்லையா, இது வந்து ராஜசூய யக்னம். அதாவது யுதிஷ்ட மகாராஜா வந்து இந்த அரசு பதவி ஏத்துப்பாரு இல்லையா, இந்த போர்க்களம்லாம் நடந்த பிறகு அந்த ராஜசூய யக்னத்துல வந்து முதல் மரியாதை யாருக்கு கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வரும். அதுல வந்து மேக்சிமம் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர்னு சொல்லுவாங்க. சோ கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சிசுபாலன் இருக்கான் இல்லையா, சிசுபாலனுக்கு பொறாமை எப்பவுமே வந்து கிருஷ்ணர் மேல ஒரு பொறாமை. ஓகே. அதாவது ஏன் பொறாமை அவரை பிடிக்காதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா ருக்மிணி தேவியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பார். ஆனா ருக்மிணி தேவி வந்து பாத்தீங்கன்னா அஹ், கதை கேட்டது மூலமா கிருஷ்ணரை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க வந்து ஒரு பிராமணனை தூதுவரை அனுப்பிச்சு ஓகே கிருஷ்ணருக்கு சொல்லுவாங்க. ஓகே. சோ இந்த ருக்மிணியோட அண்ணன், ஓகேவா, ருக்மின்னு இருக்காரு அவர் பெயர், ருக்மி. அவருக்கு வந்து தன்னுடைய நண்பனான சிசுபாலனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசை. ஆனா அவங்க அப்பாவுக்கு அதுக்கு விருப்பம் இல்லை. சரி இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கிறார். சோ இந்த கல்யாணம் ஏற்பாடாகுது, நீ வரலைன்னா நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் போகுது. லெட்டர் வந்து வாங்குறாரு கிருஷ்ணர். சரின்னு உடனே கிளம்பி வராரு. ஓகேவா, இந்த இடத்துக்கு கிளம்பி வராரு. அப்போ வந்து சண்டை நடக்குது. இவங்க எல்லாம் தோத்து போயிடுறாங்க. இந்த ருக்மிணி அண்ணன், சிசுபாலன், ஜராசந்தன் எல்லாம் வருவாங்க சண்டை போடணும்னு சொல்லிட்டு. பட் வந்து தோத்து போயிடுவாங்க. அதனால கிருஷ்ணன் மேல எப்பயுமே பொறாமை, அவதூறு, ஆஹ் ஏதாவது ஒண்ணு தூட்டிட்டே இருப்பான். இவனுடைய இந்த சிசுபாலனுடைய பிறப்பு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லாம் சாதாரணமா ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ரெண்டு கை ரெண்டு காது நார்மலா இருக்கும். ஆனா இந்த சிசுபாலனுக்கு வந்து எக்ஸ்ட்ராவும் வந்து இந்த கண்ணு கையெல்லாம் இருக்கும். அவங்க அம்மாவுக்கு ஒரு வருத்தம், என்னடா நம்ம பிள்ளை வந்து ஒரு மாதிரி சாதாரண குழந்தையா இல்லாம அப்நார்மலா இருக்குதேன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை பண்ணும்போது அஸ்ட்ராலஜில சொல்லியிருப்பாங்க, இது மாதிரி இந்த குழந்தை வந்து ஒருத்தரை பார்க்கும். அன்னைக்கு வந்து அவனுடைய எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய உறுப்புகள் இருக்கு எல்லாம் வந்து மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் சொல்லிட்டு யாரால இந்த மாற்றங்கள் நடக்குதோ அவரால தான் இந்த இவனுக்கு மரணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சோ அந்த அம்மாக்கு என்ன, ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் கவலை இல்லையா. தேவையில்லாத எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் மறைஞ்சு போயிட்டு குழந்தை நார்மலா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம். அப்புறம் இன்னொன்னு என்ன, மரண செய்தி இல்லையா. அதனால வந்து டெய்லி பார்ப்பாங்க, வீட்டுக்கு யார் வராங்கன்னு பார்ப்பாங்க. ஒண்ணுமே மாற்றம் இருக்காது. ஒரு நாள் பார்த்த எல்லாம் இந்த எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய கண்கள் உறுப்புகள் எல்லாம் மறைஞ்சிடும். அந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னொரு பக்கம் டக்குன்னு பயம். சரி யாரு புதுசா வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு போய் பாக்குறாங்க. அப்பதான் தெரியுது கிருஷ்ணர், குழந்தை கிருஷ்ணர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து கிருஷ்ணர் கிட்ட போய் பேசுவாங்க, எனக்கு தெரியும் நீங்க வந்ததுனால சிசுபாலனுடைய உடல்ல இந்த மாற்றம் வந்துச்சு. ஆனா அவனை வந்து மன்னிச்சு விட்டுடுங்கன்னு கேட்பாங்க. அப்போ சொல்லுவார் கிருஷ்ணர், நீங்க சொல்ற மாதிரி நான் பண்றேன், ஆனா கணக்கு வச்சுக்கிறேன். 100 தப்பு பண்ற வரையும் நான் வந்து அவனை மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்வார். சோ இந்த சபையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அவதூறா பேசிட்டு இருக்கார். இதுதான் 100வது எண்ணிக்கை. அந்த 100வது எண்ணிக்கை முடிஞ்சிச்சு. அவர் என்ன பண்றாரு பாருங்க, தன்னுடைய கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை அனுப்பிச்சு அவருடைய தலையை வெட்டிடுறாரு. ஓகேவா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ பக்தர்களை வந்து காக்கவும் செய்யறாரு, அசுரர்களை அழிக்கவும் செய்யறாரு. ஓகேவா. அவங்க அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பொறுமையா இருந்தார் இல்லையா. அந்த 100 இவரை எப்ப பார்த்தாலும் அவதூறு, பொறாமை, ஹம், அஹ், னால தகாத வார்த்தைகள் எல்லாம் பேசுவார். இந்த வார்த்தைகள் பேசும்போது இந்த பாண்டவர்களுக்கெல்லாம் அவ்வளவு அளவுக்கு கோபம் வரும், இவனை கொன்னு போட்டணும்னு சொல்லிட்டு. ஆனா பட் அங்க கிருஷ்ணர் இருக்காருன்னு சொல்லிட்டு அமைதியா இருப்பாங்க. இந்த பிக்சர்ல பாருங்க, சில பேருக்குள்ள எவ்வளவு அளவு கோவம் வருது. கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் இப்படி பேசுறாரே, இவரை தண்டிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. ஆனா கடவுளே அந்த வேலையை 100வது தவறு பண்றதுனால 100வது எண்ணிக்கை முடிஞ்சு அவருடைய வாழ்க்கையை முடிச்சிடுறாரு. ஓகேவா. சோ தவறுகளை நம்ம செய்யக்கூடாது, கடவுள்கிட்ட வந்து சரணடையணும் இல்லையா. சரணடைஞ்சு நம்ம வந்து முக்தி பெறறதுக்கு என்ன இருக்கோ அதை பார்த்துட்டு போகணும். கடவுள் ரொம்ப அன்பானவர். ஓகேவா. சோ ஸோ இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த 6 பிக்சர் இருக்கு கீழே இல்லையா. அது ஃபர்ஸ்ட்ல வந்து சிசுபாலனுடைய மரணம். ரெண்டாவது பிக்சர்ல பாருங்க,
அதாவது ப்ளூ Dress போட்டுட்டு இருக்கிறவர் வந்து பலராமர். ஓகேவா? அந்த பலராமருக்கு வந்து காலை அழுத்தி விட்டுட்டு இருக்காரு யாரு? கிருஷ்ணர். அதே மூணாவது பிக்சர்ல பாருங்க, கிருஷ்ணருக்கு காலை அழுத்தி விட்டு இருக்கிறது யாரு? பலராமர். ஓகேவா? அதுக்கு அடுத்து நாலாவது பிக்சர்ல பாத்தீங்கன்னா பசுக்களோட இருக்கார். ஓகேவா? அவரை பசுக்களை மேய்க்கிறதுனாலையும் பசுக்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுனாலையும் அவருக்கு பெயர் என்ன? கோபாலா கோவிந்தா. ஓகேவா? சோ ரொம்ப ரொம்ப எல்லா உயிரினங்களுக்கு அவர் வந்து ரொம்ப பிரியமானவர். ஓகே. அதே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ये यदा मां प्रपद्यन्ते तां तथैव भजाम्यहम् मम वर्त्मानुवर्तन्ते मनुष्य पार्थ सर्वशः हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து பாராபட்சமற்றவர். பார்ஷியாலிட்டி அவர்கிட்ட இல்ல. நம்ம எப்படி சரணடைகிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி அவர் நமக்கு வந்து திருப்பி கொடுக்குறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. काङ्क्षदः कर्मणां सिद्धिं यजन्त इह देवताः क्षिप्रं हि मानुषे लोके सिद्धिर्भवति कर्मजा हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. இத வந்து சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து நம்மளுடைய ஆசைகள் வந்து சீக்கிரமா நிறைவேறணும்ன்றதுங்க சிறு தெய்வ வழிபாடுகளை வந்து பண்ணுவாங்க. ஓகே. ஆஹ் ஆனா அது வந்து அதனுடைய பலன்கள்லாம் வந்து தற்காலிகமானது. ஓகேவா? ஆஹ் இதுக்கோசம் தான் சில பேர் வந்து என்ன பண்றாங்க, தேவ தேவர்கள்ல வழிபடுறாங்க. ஓகே. அதெல்லாம் தேவையில்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். உனக்கு என்ன வேணுமோ நீ என்கிட்ட வந்தேன்னா நான் அதை கொடுக்குறேன், நீ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரே சொல்றார். ஓகேவா? சோ அங்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன ஆகுதுன்றது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி, சின்ன ஒரு ஸ்டோரி. அவங்க வந்து அவ்வளவுக்கு யோசிக்கவும் மாட்டாங்க. அதாவது சிவனை வழிபட்டு ஒரு அசுரன் அவனை என்ன வாங்குறான்? ஒரு வரம் வாங்குறான். ஓகே. நான் சொல்றேன், அந்த அசுரன் பேரை நீங்க சொல்லணும். நான் யார் தலை மேல கை வச்சாலும் அவங்க வந்து என்ன ஆகணும்? பஸ்மமா ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் வரம் வாங்குறான். யார் அது? எந்த அசுரன் அது? பஸ்மாசுரா. இல்லையா? பஸ்மாசுரா. அவர் வந்து பாத்தீங்கன்னா சிவன் யோசிச்சாரா? யோசிக்காம கேட்டான்னு கொடுத்துட்டார். கடைசியில அந்த அசுரன் என்ன பண்ணா? அவரை மனைவியை நான் அடையணுன்றதுக்கோசம் சிவன் மேலேயே கையை வைக்கிறதுக்கு வந்தாரு. இல்லையா? தேவர்கள் கொடுக்கக்கூடிய வரங்கள்லாம் இப்படிதான் இருக்கும். ஓகே. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நமக்கு வரக்கூடிய துன்பங்களை வந்து தள்ளி போட்டுட்டு இன்பமான விஷயங்களை இப்ப கொடுப்பாங்க. அதே கிருஷ்ணர் கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த துன்பங்களை எல்லாத்தையும் நல்லிஃபை பண்ணிடுவார். ஓகேவா? உனக்கு பொருள் ஆசை இருக்கோ, என்ன ஆசை இருக்கோ, எது வேணும்னாலும் ஆக்சுவலி நம்ம எதையும் கேட்க கூடாது. உண்மையான பக்தின்னா கிருஷ்ண பிரேமை. இல்லையா? நம்ம அதை அடையணும்னு நினைக்கணும். பட் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு எனக்கு வந்து எங்க வீட்ல வந்து இந்த பிரச்சனை இருக்கு, அதை நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லி நம்ம பகவான் கிருஷ்ணரை நோக்கி பிரார்த்தனை பண்ணலாம். தேவர்களை விட அவங்கள விட்டு பிரார்த்தனை பண்றது சிறந்தது, உத்தமமானது. ஓகேவா? நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா, எப்படி வேருக்கு தண்ணி ஊத்துனா எல்லாம் வந்து திருப்தி அடையுமோ, கிருஷ்ணரை நம்ம வழிபட்டா எல்லா தேவர்களும் திருப்தி அடைவாங்க. அதனால பயப்பட தேவையில்லை, அவர்கிட்ட கேட்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Yes, Mataji. चातुर्वर्ण्यं मया सृष्टं न कर्म विभागशः तस्य कर्तारमपि मां नित्यकर्तारम् अव्ययम् हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா வர்ணாசிரம சங்கத்தை வந்து அவர் கொடுத்துட்டு போனார். ஓகேவா? வர்ணங்கள் 4 இருக்கு, ஆசிரமங்கள் 4 இருக்கு. அதாவது இந்த பிக்சர்ல பார்க்கலாம். அவனோ இது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பிறப்பால இந்த கிளாசிபிகேஷன் இல்லை, அவங்களுடைய இன்டெலிஜென்சி பேசிஸ்லாம் இந்த கிளாசிபிகேஷன். ஒருத்தன் நல்லா படிச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி அவனுக்கு இருக்கு. அதனால அவனை பிராமணன் சொல்றாங்க. அவனோட கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா வேதங்களை படிச்சுட்டு எல்லாருக்கும் வேதங்களை சொல்லி கொடுக்கறது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து சத்திரியன். அவனுக்கு உடல் பலம், புத்தி கூர்மை எல்லாம் நிறைய இருக்கும். எந்த டைம்ல என்ன டெசிஷன் எடுக்கணும்ன்றத வந்து அவனுக்கு தெரியும். அதனால அவன் வீட்டையும் காப்பான், நாட்டையும் காப்பான். அதுக்கு அடுத்தது வைஷ்ணியா. அவன் வந்து என்ன பண்ணுவான்? அவனுக்கு என்ன திறமை இருக்கு? பிசினஸ் பண்றதுக்குரிய திறமையும் விவசாயம் பண்ணக்கூடிய திறமையும் இருக்கு. ஓகேவா? அவன் அந்த வேலையை செய்யறான். ஓகே. வைஷ்யாஸ். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இவனுக்கு வந்து புத்தி கம்மியா இருக்கு, உடல் பலம் ரொம்ப அதிகமா இருக்கு. அவன் வந்து சூத்ரன். அவன் வந்து என்ன பண்ணுவான்? விளை நிலச்சத்துல வேலை செய்வான். சோ இந்த பிரிவுகளை வந்து கொடுத்தது பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஆசிரமப்படி பாத்தீங்கன்னா பிரம்மச்சரி பிரம்மச்சாரி
கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சந்நியாசி. இந்த ஆசிரமப்படி 4 பிரிவுகளை கொடுத்திருக்கார். சோஷியல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கிளாசிபிகேஷன் தான் இது. ஓகேவா? ஸோ இவன் அவனுக்கு விதிக்கப்பட்ட தர்மப்படி வாழணும். பிரம்மச்சரி என்ன பண்ணணும்? குருகுலத்துக்கு போயிட்டு குரு கையில வந்து பாடங்களை கத்துட்டு வரணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் வந்து பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்கணும். அதாவது முதல் 25 வருஷம் வரையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லாம ஒழுக்கத்தோட வாழணும். ஓகேவா? அந்த குருகுலத்துல வாழும்போது அவன் என்ன பண்ணுவான்? எல்லா விஷயத்தையும் கத்துப்பான். போய் யாசகம் பண்றது, யாசகம் பண்ணி எடுத்துட்டு வந்து கிருஷ்ணா குரு கிட்ட கொடுக்கறது, குரு பத்தினி என்ன வேலை செய்யறாங்களோ சொல்றாங்களோ அதை செய்யறது. அப்ப என்ன ஆகுது? குரு எவ்வளவு கொடுக்குறாரோ சாப்பிடுறது, அப்ப எல்லா விதமான மனப்பக்குவம் அவனுக்கு வந்துடுது. அதுக்கு அடுத்து அவனுக்கு விருப்பம் இருந்தா கல்யாணம் பண்ணிட்டு கிரகஸ்த வாழ்க்கைய வாழலாம். ஓகே, விருப்பம் இல்லைன்னா அவன் நேர சன்னியாசி ஸ்டேஜுக்கு போகலாம். ஓகேவா? சன்னியாசி என்ன பண்ணணும்? அதே மாதிரி வேதங்களை எல்லா இடத்துலயும் போயிட்டு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும். கிரகஸ்தன் என்ன பண்ணணும்? வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், ஒரு பங்கை வந்து கோயிலுக்கு கொடுக்கணும். இல்லையா? கிருஷ்ண உணர்வோட ஒரு குழந்தைய வந்து ஈண்டெடுக்கணும். ஓகே, ஒரு வயசு வரையும் அவன் சம்சாரத்துல வாழணும். அதுக்கு அடுத்து பொறுப்பை வந்து பசங்க கையில கொடுத்துட்டு வனப்பிரஸ்தா. இப்ப வந்து காட்டுக்கெல்லாம் போக முடியாது, வீட்லயே வந்து பற்று இல்லாம இருக்குது. ஓகேவா? எல்லாத்துலயும் வந்து மூக்க நோட்டக்கூடாது. நம்ம லிமிட் எவ்வளவோ அதுதான் இருக்கும். ஏன் சொல்ல பேச்சு தான் இவங்க கேட்கணும், நான் நினைக்கிற மாதிரி தான் இவங்க இருக்கணும்னா அதெல்லாம் முடியாது. எதிர்பார்ந்தா நமக்கு தான் கஷ்டம். அதெல்லாம் நிறுத்திடணும். தேவை அவங்களோட வாழ்க்கை அவங்க பார்த்துப்பாங்க. ஒரு லிமிட் வரையும் தான் நம்ம வந்து அதையெல்லாம் பார்த்துக்கணும். ஓகேவா? பற்றுதல் இல்லாம நம்மளுடைய குறிக்கோள் என்ன? ஹையஸ்ட் கோல் நமக்கு வந்து சனாதன தர்மம், பாகவத தர்மம். அதை ஃபாலோ பண்ணணும். நம்மளுடைய ஆச்சாரியர்கள் என்ன பண்ணாங்களோ அதை வந்து பின்பற்றணும். இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்? அதிகாலையில எழணும், நாம ஜபம் பண்ணணும், பகவத்கீதை பாகவதம் படிக்கணும். இல்லையா? சத்சங்கம், பக்தர்களோட சங்கம் வச்சுக்கணும். ஓகே, அப்படி பண்ணிட்டு வந்தா நம்மளுடைய மனப்பக்குவம் வரும். ஓகேவா? பக்தியை நோக்கி நம்ம பாதையை எடுத்துட்டு போனோம். அதுக்கோசம் சோம்பேறியா வீட்டுல இருணும் சொல்லல. கிருஷ்ணர் வந்து என்ன சொல்லியிருக்காரு? உனக்கு விதிக்கப்பட்ட வேலைகளை நீ கிருஷ்ண உணர்வோட செய்யின்னா சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. Continue. கர்மணோ कर्मणो न बोधव्यम् बोधव्यं च विकर्मणः अकर्मणश्च बोधव्यम् गहना कर्मणो गतिः हरे ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க வந்து 3 விதமான விஷயங்களை சொல்றார். ஓகேவா? ஏன்னா ஒவ்வொருடைய செயல்களின் நுணுக்கங்களை வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது அதை வந்து பாத்தீங்கன்னா 3 வார்த்தை நம்ம இங்க கத்துக்கணும். கர்மா, விகர்மா, அகர்மா. கர்மான செயல்களை செய்யறது, விகர்மான தடை செய்யப்பட்ட செயல்களை செய்யறது, அ- அகர்மான செயலின்மை. இதை வந்து நம்ம விலாவரியா இங்க பார்க்கலாம். அதாவது இந்த 3 விஷயங்கள் பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பிக்சர் எடுத்துக்கலாம் நம்ம. இந்த பிக்சர்ல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்குது? எந்த ஒரு உயிரினையும் வந்து துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இல்லையா? அதாவது ஒரு உயிரை கொன்னு அதை புசிக்கணுன்ற அவசியம் இல்லை. இல்லையா? இது வேதங்களுக்கு வந்து புறம்பானது. அந்த புறம்பான செயல்களை செய்யறவங்கள வந்து தான் விகர்மவாதின்னு சொல்றாங்க. சோ இவங்க வேதங்களுக்கு புறம்பா செய்யறாங்க. அவங்களுடைய நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல வந்து கீழ் பிறப்புல பிறப்பாங்க. ஓகேவா? மாம்சன்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜென்மத்துல நீ என்ன சாப்பிடு, அடுத்த ஜென்மத்துல நான் உன்னை சாப்பிடுறேன். அந்த ஒரு அக்ரிமெண்ட் தான் அந்த வார்த்தை. ஓகேங்களா? சோ ரொம்ப ஆபத்தானது அடுத்த ஜென்மத்துல. சோ சோ இந்த ஒரு ஹியூமன் லைஃபையே அவங்க வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஓகே, எடுத்த பிறவின் நோக்கத்தில் பிரபாவம் தோல்வி அடைகிறார்கள். ஓகேவா? சோ இதை தெரிஞ்சுட்டு நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். சோ கர்மவாதிகள் என்ன பண்றாங்க? இவங்களுக்கு பக்தி இருக்கும், வேதங்களை பின்பற்றுவாங்க. பட் இவங்க என்ன பாத்தீங்கன்னா சுயநலம். எனக்கு அது வேணும் இது வேணும்ன்றதுக்கோசம் அதாவது எங்க வீட்ல ஒரு கல்யாணம் நடக்கணும், எனக்கு வந்து ஆபீஸ்ல ப்ரொமோஷன் கிடைக்கணும், எனக்கு குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு சில பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவாங்க. பலன் எதிர்பார்த்து பண்ணுவாங்க. இவங்க நல்ல காரியங்கள் தான் பண்றாங்க. பட் அவங்க பக்தி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அளவுக்கு இல்ல. ஓகேவா? இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த பிறப்புக்கு இறப்புக்கு பிறகு எங்க போறாங்கன்னா ஸ்வர்க லோகத்துக்கு போறாங்க.
ஓகேவா? அவங்க செஞ்சு வச்சிருக்க புண்ணியத்தை அனுபவித்துக்கும் அங்க போயிட்டு அங்க சோமரசம் பெண்கள்லாம் வந்து இங்க வந்து கல்லு சாராயம் அதெல்லாம் குடிக்கிறாங்கல்ல, அது மாதிரி அங்க வந்து சோமரசம் இருக்கும், அது ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் அழகா இருப்பாங்க, அதையெல்லாம் அனுபவிச்சுட்டு அந்த டூரேஷன் வரையும் அங்க இருப்பாங்க. அதுக்கு பிறகு இந்த லோகத்துக்கு வருவாங்க, இந்த உலகத்துக்கு திரும்பி வருவாங்க இவங்க. அதே ஞானிகள், அதாவது அகர்மவாதிகள். ஓகே, விகர்மா, கர்மா, அகர்மா. அகர்மா வந்து பாத்தீங்கன்னா ம், வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அது மாதிரி தான் செய்வாங்க. இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையுடைய தேவைகளை சுருக்கிப்பாங்க. ஓகேங்களா? சிம்பிள் சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங் சொல்லிட்டு பிரபுபாதா சொல்வார். எவ்வளவு அளவுக்கு நம்ம தேவைகளை வந்து குறைச்சி வாழ்றோமோ அவ்வளவு அளவுக்கு நம்ம வாழ்க்கையை வந்து உயர்ந்தா வாழ முடியும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறது 2 பேர் தான் இருக்கும், பெரிய வீடா இருக்கும், 4 வண்டி வச்சிருப்பாங்க இல்லையா? அதுக்கு நாயா பேயா உழைச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி எல்லாம் நம்ம வாழ வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங் சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இவன் வந்து ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள், ஆத்ம தத்துவத்தை வந்து இவங்க புரிஞ்சுப்பாங்க. இதனால பலன் என்ன அவங்களுக்கு? மறுபடியும் இந்த பூ உலகத்துல பறக்கவே மாட்டாங்க. ஓகேயா? இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? பக்தி சேவை செய்வாங்க. என்னெல்லாம் வந்து பக்தர்களுக்கு உபகாரம் பண்ண முடியுமோ அந்த இதெல்லாம் பண்ணிட்டு வருவாங்க. ஓகேவா? இந்த 3 விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கோம்: கர்மா, அகர்மா, விகர்மா. ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஹரே கிருஷ்ணா. कर्मण्य कर्म पश्येत् अकर्मणि च कर्म यः स बुद्धिमान् मनुष्येषु स युक्तः कृष्ण कर्म कृत्. हरे कृष्ण. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப நம்ம யாரை பார்க்கறோம்னு பாத்தீங்கன்னா நாரத முனி. அதாவது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், 12 மகாஜன்கள்ல வந்து ஒருத்தர் வந்து நாரத முனி. யாரு அப்பா அந்த 12 மகாஜனர்கள் பாத்தீங்கன்னா? பிரம்மா, சிவா, நாரதா, மனு, குமாரா, கபிலா, பிரகலாதா, பீஷ்மா, சுகதேவ கோஸ்வாமி, யமராஜா, ஜனக, இவங்க எல்லாம் வந்து 12 மகாஜனங்கள். ஓகேவா? நம்ம ஒரு இந்த பக்தியில வந்து நான் இந்த கிருஷ்ண உணர்வுல நான் முன்னேறணும்னா நம்ம என்ன பண்ணணும்? குரு சீட பரம்பரையில வந்து இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவோடைய பாத சுவட்டை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அவர்கிட்ட போயிட்டு சரணாகதி ஆடணும். அதுக்கடுத்து அவர் கொடுக்கக்கூடிய உபதேசங்களை வந்து நம்ம பின்பற்றணும். ஓகேவா? இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஓகே, சோ நமக்கும் கடவுள் இருக்கக்கூடிய உறவை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, உறவை தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து கிருஷ்ண பக்தியை வந்து பண்ண முடியும். ஓகேவா? சோ இங்க என்ன சொல்றாங்க? ஆஹ் கர்மான்னு சாதாரணமா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா? கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகிறார். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். இந்த வார்த்தை இம்பார்ட்டன்ட். அவன் எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்று உள்ளான். ஓகேவா? சோ எப்போ ஒருத்தன் வந்து கிருஷ்ண உணர்வோடு செய்யறான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து எந்த ஒரு விளைவும் வந்து அவனை பாதிக்காது. அந்த பாயிண்ட்டை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஆனா, அவனுக்கு எதால அவனுக்கு வந்து பாதிப்பு வராதுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஏன்னா எவ்ரி ஆக்ஷன் ஆஸ் இட்ஸ் ரியாக்ஷன் இல்லையா? அந்த ரியாக்ஷன் அவனுக்கு வராது. ஏன்னா அவன் என்ன செய்யறான்? கிருஷ்ண உணர்வோட செய்யறதுனால கிருஷ்ணர் வந்து பார்த்துப்பாரு மித்த விஷயத்தை எல்லாம். சோ நம்மளுக்கு இப்ப கேள்வி வரும், நான் எப்படி வந்து கிருஷ்ணருக்கோசம் வேலை செய்யலாம்? ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணர் போட்டோக்கு ஒரு துளசி அன்பா வைங்க. ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில ஒரு துளசியை போட்டு அவருக்கு கொடுங்க. அது ஏத்துப்பார். அவர் வந்து ரொம்ப பெருசாலாம் டிமாண்ட் பண்றது இல்ல, அவர் ரொம்ப சிம்பிள். ஓகே, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதே. அன்போடும் பிரீத்தியோடும் அவருக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணா போதும், அவர் ஏத்துப்பார். ஓகேவா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. Ah, 30, 31, 32. மாதாஜி. Okay, okay. सर्वे भेदे यज्ञविदो यज्ञस्पर्शितकल्मषः यज्ञशिष्टामृतभुजो याति ब्रह्म सनातनम् नायं लोकोऽस्य यज्ञस्य कुतोऽन्यः कुरुष्वतम् एवं बहुविधा यज्ञा तथा ब्रह्मणो मुखे कर्मजान् वित्थितान् तान् सर्वानेवं ज्ञात्वा विमोक्ष्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? 30வது ஸ்லோகத்துல வேள்வியின் அர்த்தத்தை ஒருத்தன் வந்து புரிஞ்சுக்கணும்.
இந்த வேள்வி யாகங்கள் எதுக்கு செய்யறாங்கன்னா நம்ம புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கோசம் தான். நம்ம புலனி நம்ம இருக்கிறோம், நம்ம எப்படி வாழணும்னா நம்ம புலன்களை திருப்தி செய்யறதுக்கோசம் வாழக்கூடாது, கிருஷ்ணரை திருப்தி செய்யறதுக்கோசம் வாழணும். ஸோ இந்த வேள்விகள் யக்னங்கள்லாம் வந்து செஞ்ச உடனே அவன் புலன் கட்டுப்பாடு பண்றதுக்கு தெரிஞ்சுக்கிறான். அப்போ வந்து அந்த புலன்களை வந்து கிருஷ்ணருக்கு வந்து சமர்ப்பிக்கிறான் இல்லையா. அப்போ அதனால வரக்கூடிய பலன் வந்து சுவைக்கும் போது எப்படி இருக்குன்னு பார்த்தா அமிர்தத்தை சுவைத்த வந்து சுவை போல இருக்குதுன்னு அப்படின்னு சொல்றான். அதனால அவன் வந்து அந்த நோக்கி தான் போறான், உன்னத நித்திய சூழ்நிலை நோக்கி தான் அவன் போவான். ஆஹ் அதாவது ஒரு உயர்ந்த சுவையை நம்ம அனுபவிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, தாழ்ந்த சுவையை விட்டுடுவோம் இல்லையா. உயர்ந்த சுவையை அனுபவிச்ச ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, தாழ்ந்த சுவையை விட்டுடுவோம் ஆட்டோமேட்டிக்கா இல்லையா. அது மாதிரி உயர்ந்த சுவைன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பக்தி இல்லையா. இது மாதிரி பண்ண பண்ண நாள்பட நாள்பட அவனுடைய இருதயம் வந்து தூய்மை அடையும், அவனோட பாவ விளைவிலிருந்து அவன் விடுபட்டு பக்தியில வந்து முன்னேறுவான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு வம்சத்தின் சிறந்தவரே, தியாகம் இல்லாமல் ஒருவன் இந்த பூமியிலோ அல்லது இந்த வாழ்க்கையில ஒருபோதும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. பிறகு மறுமையின் நிலை என்ன? சோ இந்த உலகத்திலே நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? தியாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த மனித வாழ்க்கை வந்து ரொம்ப உயர்ந்த வாழ்க்கை. இதுல இருந்து நம்ம எப்படி வந்து வெளி வரணும்னு தப்பிச்சுக்கணும், இந்த பிறப்பு இறப்பு சூழலுக்குள்ள வந்து நம்ம தப்பிச்சுக்கணும். நம்ம நேத்து பார்த்தோம், யக்ன புருஷான்றது யாரு? பகவான் விஷ்ணு. அவரை பிரார்த்தனை பண்ணி தான் மழை வருது, அதனால தானியங்கள் வருது, அதை வந்து மனுஷன் சாப்பிட்றான் இல்லையா. அப்படி யக்ன புருஷன் வந்து பாத்தீங்கன்னா ஸோ அதனால வரக்கூடிய சாப்பாடு, இந்த பசுக்களால் வரக்கூடிய பால் எல்லாம் வந்து இவன் புசிக்கும் போது தன்னுடைய புலன்களை வந்து திருப்தி பண்றான். அதே வந்து கடவுளுக்கு அர்ப்பணிச்சிட்டு பிறகு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது பிரசாதம். அந்த பிரசாதம் சாப்பிடும்போது அவன் தூய்மைப்படுத்துறான். அதே மாதிரி ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு புல நுகர்ச்சிக்கோசம் வந்து உடல் உறவு செயலில் ஈடுபடக்கூடாது. கிருஷ்ண உணர்வோடு இருக்கக்கூடிய குழந்தையை ஈண்டெடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த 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 செயல்ல வந்து ஈடுபடணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. சோ அப்படி ஈடுபடும் போது என்ன ஆகுது, இந்த சமுதாயத்துக்கு ஒரு கிருஷ்ண உணர்வுள்ள ஒரு குழந்தைய, அதாவது நாளைக்கு ஒரு அஹ், கிருஷ்ண பக்தியை வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய குழந்தைய வந்து கொடுக்கணும். ஓகேவா. சோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வாழ்க்கையில எல்லாருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு, வீட்டளவுலயும் சமுதாயத்தை, இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு நிரந்தர தீர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண கான்சியஸ்னஸ். ஓகேவா. கிருஷ்ண உணர்வு இருந்தா எல்லா பிரச்சனைகளும் தானா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ சோ பலதரப்பட்ட யாக யக்னங்கள் வந்து பாத்தீங்கன்னா வேதங்கள்ல சொல்லியிருக்கு. சிலது வந்து பாத்தீங்கன்னா மனசு, சிலதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடலுக்கு, சிலது வந்து பாத்தீங்கன்னா புத்தி அளவுல விஷயங்களை பண்ணலாம் இல்லையா. ஆனா ஆனா இதை வந்து பண்ண பண்ண அவனுக்கு என்ன கிடைக்கும்? நீ உடல் அளவுக்கா பண்ணு, எந்த அளவுக்குனா பண்ணு, இதெல்லாம் மெல்ல மெல்ல பண்ண பண்ண உனக்கு வந்து முக்திக்கு வந்து வழி எடுத்துக்கும். நான் அவ்வளோ அளவுக்கு பர்ஃபெக்ட் இல்லை, நான் அளவுக்கு கிரேட் இல்லை, அது கரெக்ட், உண்மைதான். நம்ம எல்லாம் வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள், நம்ம கிட்ட குறைகள் இருக்கு. நம்ம பார்த்தோம் இல்லையா, 4 விதமான குறைகள் ஒவ்வொரு ஜீவாத்மாக்கும் எல்லாருக்கும் இருக்கு. பட் நம்ம வந்து பக்தி பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா அது போயிடும். அதுக்கோசம் தனியா உட்காந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணணும்னு இல்லை. இந்த பக்தி பண்ண சைடு எஃபெக்ட் என்ன, சைடு ப்ராடக்ட் நமக்கு என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் போயிடும். நம்மளுடைய அல்டிமேட் கோல் என்ன, அல்டிமேட் ரிசல்ட் கிருஷ்ண பக்தி, அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து பை ப்ராடக்ட். நம்ம தூய்மை அடையிறது அதெல்லாம் வந்து வந்து கடவுள் கொடுத்துடுவார். ஓகேவா. ஸோ அதுக்கு தனியாக உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே. ஸோ எதை பண்ணாலும் அவருக்கோசம் பண்ணணும். ஓகேவா. உண்மையான ஞானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண உணர்வோடு இருக்கிறது, கிருஷ்ணரை பத்தி ஆழ்நிலையில நம்ம அறிவு தெரிஞ்சுக்கிறது தான் வந்து உண்மையான ஞானம். ஓகேவா. ஸோ இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணணும். அப்படி யார் அப்ளை பண்றாங்களோ அவங்க வந்து முக்தி அடைவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. ஸோ இந்த ஞானத்தை வந்து நம்ம கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதுனால இந்த பௌதீக துன்பங்கள் தானா போயிடும். அப்புறம் வந்து கடவுளுடைய தூய பக்தி நமக்கு கிடைக்கும். இந்த 3 பலன்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஒரு ஒரு விஷயத்துக்கு நம்ம போயிட்டு தனியா ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேவா. ஸோ இந்த ஹரே கிருஷ்ணா. तत्विधि प्रणिपातेन परिप्रश्नेन सेवया उपदेक्ष्यन्ति ते ज्ञानं ज्ञानं
ज्ञानतत्त्वदर्शिनः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். தத்விதி பிரணிபாத்தேன பரிப்ரஷ்னேன சேவையா. நீ வந்து கேள்விக கேளு. யார்கிட்ட? குரு கேளு. எப்படி கேட்கணும்? பணிவோட கேட்கணும். நம்ம வந்து ஒரு குரு கிட்ட கேள்வி கேட்கணும்னா அவருடைய நாலேஜ் டெஸ்ட் பண்றதுக்கு கேட்க கூடாது. ஓகேவா? பணிவோட அவருக்கு சேவை செய்யணும். சேவை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு கேள்விகளை கேட்கணும். உபதேசந்தி தே ஞானம் ஞானினா தத்துவ தர்ஷினக. ஓகேவா? ஏன்னா அந்த ஆன்மீக குருவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட கிருஷ்ணர் இருக்கு. அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து அவர் நமக்கு கொடுப்பார். இப்ப என் கையில 10 ரூபாய் இருக்குங்க. நீங்க வந்து என்கிட்ட வந்து 50 ரூபாய் கேக்குறீங்க. என்னால கொடுக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. 34. ஓகே. மாதாஜி, அது இல்ல. நான் பேசுறது கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. ஓகே. இல்ல, இல்லையா? முத்துமணி பிரபு சொல்லிட்டார் கொடுக்க முடியாது என்னால. இல்லையா? அதே வந்து பாத்தீங்கன்னா அஹ், யார்கிட்ட கிருஷ்ணர் இருக்குது? உயர்ந்த ஆத்மாக்கள்னா ஆன்மீக குரு கிட்ட தான் இருக்கு. ஏன்னா அவங்க அந்த கிருஷ்ணரை வந்து லயிச்சிருக்காங்க. அஹ், அதனால அவங்களால வந்து கொடுக்க முடியும். அதனாலதான் வந்து நம்ம ஆன்மீக குருவை வந்து அணுகணும். அதுக்கு வந்து உதாரணம் நம்ம மாத்திரம் அணுகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதிலும் இருக்கு. இந்த பிக்சர்ல பாக்குறீங்க நம்ம சாந்திப்பினி முனி. அவர்கிட்ட வந்து குருகுலத்துக்கு யார் போனாரு? கிருஷ்ணரே போனார். இல்லையா? கிருஷ்ணர் சாட்சாத் பகவான் இந்த பூமியில அவதரிக்கும் போது நமக்கு எல்லா விஷயங்களும் வந்து அவர் முன்மாதிரியா செஞ்சு காமிச்சிட்டு போனார். விருந்தோம்பல் எப்படி செய்யணும், எல்லா விஷயத்தையும் வந்து அவரு ஆஹ் தம் வாழ்க்கையில வாழ்ந்து காமிச்சு போயிருக்கார். இல்லையா? அவர் குருகுலத்துல போயிட்டு குருவை ஏத்துக்கிட்டு கத்துக்கிட்டு வந்தார். அது மாதிரி நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருவை வந்து ஏத்துக்கணும். அவர்கிட்ட வந்து பக்தி பண்ண. இது எப்படிப்பா நான் எங்கேயோ இருக்கேன் குரு எங்கேயோ இருக்கேன்னா கண்டிப்பா நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணா உங்களுக்கு எல்லாமே இருக்கிற இடத்துலயே வந்து உங்களுக்கு வழி நடத்துவார். நமக்கு வந்து இந்த புத்தகத்திலே வந்து பிரபுபாதா சிக்ஷா குருவா இருக்கிறேன், நான் வந்து இறந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு நான் இல்லைன்னு நினைக்காதீங்க, இந்த வார்த்தைகள் மூலமா நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால மனசார வந்து அவரை பிரார்த்தனை பண்ண நமக்கு தேவையான ஞானத்தையும் வழிகாட்டுதலாம் அவர் கொடுப்பார். சோ நம்ம ஸ்ரத்தையா பண்ண வேண்டியது என்ன? நாமஸ்மரணம். இந்த பகவத்கீதை ஒரு சாதாரண புக்குன்னு நினைக்காம இந்த ஆழ்நிலை அறிவு ஒரு உயர்ந்த விஞ்ஞானன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதை படிக்கணும். அரு குரு கிட்ட போகும்போது உண்மையை வந்து அறியறதுக்கு முயற்சி பண்ணணும். அடக்கத்துடன் கேள்வி கேட்கணும். அகங்காரத்தோட கேள்வி கேட்க கூடாது. அவருக்கு தொண்டு செய்யணும். அப்பதான், ஏன்னா அவங்க எல்லாம் வந்து உண்மையை கண்டவர்கள், தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். அப்போ அவங்களாலதான் நமக்கு வந்து உண்மையான ஞானத்தை வந்து நமக்கு கொடுக்க முடியும். ஓகேவா? நம்மளா ஒண்ணு யூகிச்சு யூகிச்சு வாழ்க்கை வாழக்கூடாது. இல்லையா? சோ குரு பணிவோட குரு கிட்ட போயிட்டு கேட்கணும். நம்மளுடைய கால்குலேஷன்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணு கூட்டினா 2 தான் வரும். ஒண்ணு கழிச்சா 0 தான் வரும். இது நம்மளுடைய கால்குலேஷன். கடவுளுடைய கால்குலேஷன் அப்படி இல்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அவர் தான் வந்து முழு முதற் கடவுள். இல்லையா? சோ அத வந்து அவர் தான் வந்து நம்ம எல்லாரும் வந்து இதுல வந்து சிம்பிள் டேக் மெசேஜ். நான் கிருஷ்ணருடைய அங்கத்துணுக்கு, அவருடைய நித்திய சேவகன். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பக்தி பண்ணிட்டு வந்தா நம்ம தகுந்த பக்குவமான ஞானத்தை வந்து பெற முடியும். ஓகேவா? கிருஷ்ண கான்சியஸ்னஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகே. அது எல்லாராலையும் பண்ண முடியும். இதுக்கு படிச்சிருக்கணும், படிக்காதவன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி அதெல்லாம் தேவையே இல்லை. எல்லாராலையும் பண்ண முடியும். எல்லாரும் பண்ணா வந்து நன்மை அடையும். ஓகேவா? நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்ணி நம்ம இந்த மகா மந்திரத்தை படிச்சு நம்ம என்ன பண்ணலாம்? நமக்குள்ள ஒரு அமைதியை எடுத்துட்டு வரலாம். இந்த உலகத்திலயும் ஒரு அமைதியை எடுத்துட்டு வர முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல வந்து இத நம்ம நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் மிக்க நன்றி. ஏதாவது சந்தேகம் இருக்கா? கிளாஸ் புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபு 3560 பிரபு, தயவு செய்து உங்க பேரை போடுங்க பிரபு. சோ நீங்க இங்க பாருங்க, இது எதுக்கு பேர் கேட்கிறோன்னா நம்ம level 1 முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து level 2 போகணும். ஓகேங்களா? உங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா ஃபாலோ பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் பிரபு. ஹரே கிருஷ்ணா. தயவு செய்து அதர்ஸ் எல்லாரும் ஆல்சோ மாதாஜி, மத்த டிவோட்டிஸ் கூட நம்பர் கொடுத்தா தேவையில்ல. ஆ ராஜன் கூப்பிட்டாங்க. எல்லார்ட்டும் நம்பர் கேட்டுட்டே இருக்க, யாரும் நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சோ நீங்க அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணுங்க. அப்புறம் வந்து குயிஸ் அட்டன் பண்ணுங்க. நீங்க அட்டன் பண்ணா கிருத்திகா மாதாஜி கூப்பிட்டுருக்காங்க. கிருத்திகா மாதாஜி கூப்பிட்டுருக்காங்க, மத்த கொடுக்கல.
நீங்க வந்து மேம் குயிஸ் நம்பர் இருக்கு, ஆறுமுக மேம் நம்பர் இருக்கு, அப்புறம் இவர் கொடுத்திருக்காரு. மேம் எனக்கு ஆ குயிஸ் அட்டன் பண்ணுங்க. உங்களுடைய மார்க்ஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. மார்க்ஸ் பத்திலாம் கியூஸ் கவலைப்படாதீங்க. வந்து அட்டன் உள்ள அந்த லிங்க்ல போகல மேம் எனக்கு. ரீட்ரை பண்ணுங்க மத்தாச்சு, வரும். ஓகேங்களா? ஸோ லாக் அவுட் பண்ணிட்டு மறுபடியும் லாகின் ஆகுங்க. சில சமயத்துல ப்ராப்ளம் இருக்கும். ஓகேங்களா? எல்லாரும் குயிஸ் ஓகே அட்டன் பண்ணுங்க. ஓகே நம்ம ஒவ்வொரு நெக்ஸ்ட் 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 லெவலா போலாம். பக்தியை வந்து மேம். தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ சரி நம்ம மேம். இந்த இடத்துல வந்து இந்த கிளாஸை முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की சரி. जय। ஜெய் जगत गुरु श्रील प्रभुपाद की ஜெய் जय। श्रीमद् भगवत गीता की ஜெய் ஜெய் हरे कृष्णा महामंत्र की சரி. ஜெய் ஜெய் जगत गुरु श्रील प्रभुपाद சொல்லிட்டோம். all glories to assembled devotees. हरे कृष्णा. all glories ஹரே to கிருஷ்ணா. and गौरंगा निताय गौरव प्रेमानंदे हरी हरी बोल। சொல்லுங்க, ஹரி ஹரி போல். ஹரி ஹரி போல். ஹரே ஹரி ஹரி போல். போல். ஸோ நாளைக்கு காலையில 5:15 வாங்க. 2 ரவுண்ட் ஜபம் பண்ணிட்டு கிளாஸுக்குள்ள போலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே மேம். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ தாமோதர ஹரே கிருஷ்ணா மாசம் மாதாஜி. ரொம்ப இம்பார்ட்டன்ட் மாசம். ஓகேங்களா? ஹரே முத்துமணி கிருஷ்ணா. பிரபுஜி கொஞ்சம் நம்பர் கொடுங்களேன், உங்களோட நம்பர் கொடுங்களேன் முத்துமணி பிரபுஜி. கொடுக்குறேங்க சார். ஆ எழுதுன்றேன், வயல் சொன்னாலே எழுதுன்றேன். 35606. பிரபு, பிரபுவா மாதாஜியா? பதில் ரிப்ளை பண்ணுங்க பிரபு. 3560. ஹரே கிருஷ்ணா. யார் நம்பர் கொடுத்துருக்காங்களே யாரும் தெரியல, பிரபுவா மாத்தாஜியே தெரியல. நம்பர் கொடுத்துருவாங்க, கேட்டுட்டே இருக்கேன். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா.